हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. நல்லபடி கற்றுட்டேன். அதை அப்படி கண்டினியூ பண்ணமே ஃபுல் கிளாஸ் முடியறது வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து தாமோதர அஷ்டகம் ஷேர் பண்றேன். அண்ட் இன்னைக்கு யார் பாட போறேன்னு சொன்னேன்? சுதந்திரா தேவி மாதாஜியா இல்ல? நான் பாடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே. உங்ககிட்ட இருக்கா காப்பி? இல்லாட்டா நான் இதை இருக்கு மாதாஜி, என்கிட்ட இருக்கு. பாடுங்க மாதாஜி. பாடுவோ சொல்றவோ இப்படியே ஒண்ணு ப்ளீஸ் சொல்லுங்க. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிராஜமானம் யசோதாபி யோலுகலாதாவமானம் பராம்ருஷ்டும் அத்யந்ததோ திருத்ய கோப்யா ருதந்தம் முகுர்நேத்ரயுக்மம் ருஜந்தம் कराम्बोजयुग्मेन सातङ्कनेत्रम् मुगुस्वासकम्पत्रिरेखाङ्ककण्ठ तितक्रैव दामोदरम् भक्तिबद्धम् नमामीश्वरम् सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलम् गोकुले व्रजमानम् इति तृक्स्वलीलापि आनन्दकुण्ठे स्वकोशं निमज्जन्तमाख्यापयन्तम् तदीयेषु ताज्ञेषु भक्तै चिदत्वम् पुनः प्रेमतस्तं शतावृत्तिवन्ते वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेशा बीहे इतं देवपुर्नाद गोपालबालम् स्थामे मनस्या विरास्तां किमन्यै भमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् इतं ते मुकाम्बोजम् अत्यन्तनीलै वृतं कुन्दलै स्निग्धरक्तै च गोप्या मुगुशुम्बितं पीपरत्नातरं मे मनस्या विरस्ताम् अलं लक्षलापै नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् नमो देवदामोदरानन्द विष्णो प्रसीद प्रभो दुग्धलाप्ति ममग्नम् कृपातृष्टिवृष्ट्यातिथीनं बतानो कृखाणेश मामय्यमेत्यक्षि दृश्य कुबेरात्मजौ भर्तमूर्त्यैव यत्त्व त्वया मोचितौ भक्तिपाजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ न मोक्षक्रको मे स्थिता तामोदरेक्ष नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् नमस्तेऽस्तु ताम्ने स्फुरद्दीप्तिताम्ने त्वतीयोतरायाद विश्वस्य ताम्ने नमो राधिकायै त्वतीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय दूप्यम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले व्रजमानम्
ஈஸ்வரம் 2 டைம் சொல்லிருக்கோம். நமாமி ஈஸ்வரம் சச்சிதா सच्चिदानन्द रूपं लसत्कुण्डलं गोकुले प्रजमानम् ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. அது हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரி போல், வெரி நைஸ். Thank you ma'am, thank you. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. Yes. ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தர் எடுத்துக்கலாம். அழகா தான் இருந்தது. இந்த ராகமும் நல்லா இருக்கு. எல்லாம் இந்த யூடியூப்ல வருது மாதாஜி. எந்த ஆமா பாட்டு இத மட்டும் தான் மாதாஜி நான் போட்டு கேட்டுட்டே இருக்கேன். இந்த ராகம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு மாதாஜி. இல்ல என்னன்னா டிஃப்ரெண்டா போடுறாங்க. நமக்கு எது வேணாலும் சொல்லணும். இல்ல பாட்டே வரணும்னா என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்குன்னு பகவான் தொழாமலாம் இருக்க முடியாது. நம்ம வந்து ப்ரோஸாவாது அந்த மாதிரி ஸ்லோகம் மாதிரியும் படிக்கலாம். மாதாஜி தேங்க்யூ மாதாஜி, உண்மையா சொல்றேன். எல்லாத்தையும் சும்மா கேட்பேன். இப்ப உங்கள்ட்ட பாடணுன்றதுக்காக எழுதி இத நான் நேத்தெல்லாம் ஃபுல்லும் பிராக்டிஸ் பண்ணி, அதுதான் ஒரு டீச்சர் வந்தாதான் அதுல ஒரு இது வரும் மாதிரி இருக்கு. சோ உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னவோப்பா நெட்டு படுத்துறது இல்லை. நெட்டில் என்னோட லேப்டாப் ஸ்லோ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஜெயஸ்ரீ மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணிடுவோம். அங்க போயிடுத்து, உங்களுக்கு போயிடுத்து. எனக்கு இன்னும் ஜூம் ஒர்க் பண்ணல. அதெல்லாம் ஏதாவது ஒண்ணு இல்ல ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கேடா? மாதாஜி சீட்ல இல்ல. அப்ப அங்கதான் ஹோஸ்ட். அப்ப நான் எப்படி இது ஸ்டார்ட் பண்றது? ஹரே கிருஷ்ணா இன்னைக்கு அப்படிதான் கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஹரே கிருஷ்ணா. என்னது மாதாஜி போஸ்ட் பண்றது? இல்ல அவங்க ஹோஸ்ட் ஆயிட்டாங்க. இப்ப அவங்கதான் எனக்கு என்ன பண்ணணும். ஓகே, சாரி மாதாஜி. நீங்க பண்ணீங்க இல்லையா? என்ன உங்களை பண்ணிட்டேன். இப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு போயிடுத்தது. அவங்க அந்த லைன்ல வந்து எனக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணாதான் முடியும். அது வரைக்கும் நான் நிற்பணும். மாதாஜி திடீர்னு என்ன பண்றதுன்னு தெரியாம எடுத்து திடீர்னு. தெரியுமா உங்களுக்கு நான் என்ன பண்ண தெரியல. என்ன நேற்றுக்கு பண்ணினேன், இன்னைக்கு என்ன பண்றது? என்னோட பேருக்கு எகெயின்ஸ்ட் போங்க. அங்க 3 டாட்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பண்றேன் மாதாஜி. இது சாரி மாதாஜி, மியூட் பண்ணிட்டேன். அன்மியூட் பண்ணி. நோ ப்ராப்ளம். மியூட் பண்ண ப்ராப்ளம். பண்ணிட்டேன். போஸ்ட் பண்ணிட்டேன். இல்ல நான் வந்து லைவ்ல இருக்கேன்னா போயிடுதா? அது தெரியுது எனக்கு. இருக்கு, லைவ்ல இருக்கேன் மாதாஜி. இருக்கேனா? ஓ கிரேட். லைவ்ல இருக்கேன். ஓகே, அது வேற இருக்கா? ஓகே, அப்ப நம்ம வந்து இன்னைக்கு என்ன பாட்டு நேர் விருப்பம் நீங்க சொல்லுங்க.
எந்த பாட்டு மாதாஜி? ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. வேற நானே ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் மாதாஜி? ஒரே நிமிஷம். நான் வந்துட்டேன். ஓ, த்ரிஷா வந்துட்டியம்மா. ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி, இது என்ன பாட்டு எடுக்கலாம் பாக்குறேன். இப்ப நம்ம என்ன வர்றது, இப்போ என்ன விசேஷம் வருது? கிருஷ்ணரோட தான் இல்லையா? ஏதாவது இருக்கா உங்க மனசுல ஏதாவது எடுக்கிறதுக்கு மாதாஜி? அதான் பாத்துட்டு இருக்கேன் மாதாஜி. பார்த்துட்டு இருக்கா? ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க, நான் ரெடியாவே வச்சுக்கிறேன். ஜெய ராதே ஜெய கிருஷ்ணா. அது சொல்லியிருக்கேன் மாதாஜி, சொல்லிட்டேன் மாதாஜி. சொல்லிட்டேன் இல்லையா? ராதாஷ்டகம் நல்லா இருக்கு மாதாஜி. அது ஆதிகாஷ்டம் ரெண்டும் ஆயிடுத்துலையோ? ஆ, ஆதிகாஷ்டம் பண்ணிட்டோம் மாதாஜி ஷட்கோ சுவாமி அஷ்டகம் சொல்லிட்டேலா? இல்ல இல்லையா மாதாஜி? பண்ணிட்டோம் நினைக்கிறேன். அதுவும் பண்ணிட்டோம். சொல்லிட்டேலா? மாதாஜி இப்ப சொன்ன பாட்டு ஒரு தடவை சொல்லுங்க மாதாஜி, நல்லா இருக்கு. ஜெய ராதே ஜெய. அதே பாடலாமே, அதே பாடலாம். ஆமாங்க மாதாஜி, கேக்குறப்ப ரொம்ப ஆசையா இருக்கு. எல்லா பாட்டும் அப்படிதான் இருக்கும் மாதாஜி, அது எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே, அதே எடுத்துடலாம். நரோத்தம தாஸோட தமிழ்லயே இருக்கா? வெரி குட். தமிழ்ல இருந்து ரொம்ப சந்தோஷம். தமிழ்லயே எடுத்து போட்டு விடுறேன். ஆனா எனக்கு தான் கொஞ்சம் வேர்டு எனக்கு நினைவு இருந்தா அந்த வேர்டு கரெக்டா எடுப்பேன், இல்லாட்டா நான் மாதாஜி தாமோதர அஷ்டகம் தமிழ்ல குரூப்ல போட்டிருக்காளாமே, இருக்கா மாதாஜி? போட்டிருக்கேன். என்ன பண்றது, இப்ப நான் தான் போட்டேன். தமிழ்ல இது இல்ல மாதாஜி, இது சான்ஸ்கிரிட் வந்து பியூர் தமிழ்ல தாமோதர அஷ்டகம். ஓ அப்படியா? இன்னைக்கு தானேஸ்வரி மாதாஜி சொன்னா எல்லா குரூப்லயும் போட சொல்லி. உங்களுக்கு வந்திருக்கா ஓ, கேட்டேன். நான் கவனிக்கல, நான் கொஞ்சம் நேரம் ஆச்சு, நான் குரூப் எல்லாம் பார்க்கல மாதாஜி, கொஞ்சம் பிஸியா இருந்தேன். எனக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கு அனுப்புங்க மாதாஜி. குரூப்ல அனுப்புறேன் மாதாஜி, குரூப்ல அனுப்புறேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இது நான் பண்ணினதுதான். இப்ப தமிழ்லயே இருக்குனாக்கா, இப்போ அது குரூப்ல போட்டிருந்தாக்கா எஸ், then we will share. நீங்க ஒரு முறை படிங்க மாதாஜி. என்ன மாதாஜி? நீங்க ஒரு முறை படிங்க மாதாஜி. எது? இந்த ஜெயபாரதி பாடுங்க மாதாஜி, அழகா இருந்துச்சு. நான் தான் பாட போறேன், இது நான் தான் பாட போறேன். பாடுங்க மாதாஜி. நரோத்தமதாசர் அவர் எழுதினது. ஜெய ராதே ஜெய கிருஷ்ணா ஜெய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாத மதன மோகனா. ஜெய ராதே ஜெய கிருஷ்ணா ஜெய விருந்தாவனா. श्याम कुंड राधा कुंड गिरी गोवर्धना कालिंदी जमुना जय जय मावना. जय राधे जय कृष्णा जय वृंदावना. केशी घाट बंसी वट द्वादश कानना जहाँ सब लीला कोइलो श्री नंदनंदना. யாரோ என்ன ரிக்வெஸ்ட் அனுப்புறேன், ஒரு நிமிஷம். டினை ஆல் டினை பண்ணிடுறேன். நம்ம ஆல்ரெடி ரெக்கார்டிங்ல போறது. நீங்க பாடினது ஒரு தடவை போட்டுருங்க மாதாஜி. என்ன மாதாஜி? நீங்க பாடுறது ரெக்கார்டிங்ல அங்க போட்டுருங்க மாதாஜி. இல்ல நான் தனியா போடுறதில்ல, எங்க டீச்சரோட இருக்கும், அந்த டீச்சரோட இருக்கும். அதுல ஒரு நிமிஷம் அப்பதான் மாதாஜி கத்துக்க முடியுது. இருக்கு பாருங்க, மேல இருக்கு பாருங்க, டிரைவ்னு போட்டிருக்கு இல்லையா? அதை கிளிக் பண்ணோடனே எங்க மாதாஜி பாடினதே இருக்கும். எங்கன்னா என்னது, நம்ம டீச்சர், நம்ம பஜன் டீச்சர், அவங்களோட தான் ஆத்தென்டிக் மாதாஜி. நம்ம எல்லாம் பாடுறதெல்லாம் ரெக்கார்டிங் போடக்கூடாது, தலை இருக்கும்போது வாழ ஆடக்கூடாது. நம்ம பெர்ஃபெக்டும் இல்லை இல்லையா? அதனால இட் இஸ் பெட்டர் டு லேர்ன் ஃப்ரம் ஆத்தென்டிக் சோர்ஸ். நம்ம எல்லாம் ஓகே, இதை முடிச்சுட்டேன், அதுங்க ஒண்ணு முடிச்சு விடுறேன் அதை. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் श्रीनंद जशोद जय जय गोपगणा श्रीदामादि जय जय वेणुवत्सगणा. जय राधे जय कृष्णा जय वृंदावना. जय वृषभानु जय कीर्तिद सुंदरी जय पूर्णमासी जय अबीर नगरी. जय राधे जय कृष्णा
जय वृंदावना जय जय गोपीश्वर वृंदावन माजा जय कृष्ण जय जय कृष्ण सखा पडु द्विजराजा जय राधे जय कृष्ण जय वृंदावना जय राम घाट जय रोहिणी नंदना जय जय वृंदावन बसी जट जना जय राधे जय कृष्ण जय वृंदावना जय द्विज पत्नी जय नाग कन्यगणा भक्ति दे जहार पैलो गोविंद शरणा जय राधे जय कृष्ण जय वृंदावना श्रीरास मंडल जय जय राधा श्यामा जय जय रास लीला सर्वमनोरमा जय राधे जय कृष्ण जय वृंदावना जय जय उज्ज्वल रस सर्वरस सारा पारखिया भावी जहाँ प्रजेते प्रचारा जय राधे जय कृष्ण जय वृंदावना श्री जानव पाद पद्म कोरिया स्मरण दीन कृष्ण दास को हे नाम संकीर्तना श्री जानव पाद पद्म कोरिया स्मरण दीन कृष्ण दास को हे नाम संकीर्तना जय राधे जय कृष्ण जय वृंदावना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधे जय कृष्ण जय वृंदावना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय राधे जय कृष्ण जय वृंदावना நல்ல பாட்டு இது. ஆனா உங்களுக்கு இது மீனிங் இருக்கும். இதை நான் அனுப்புறேன். மாதாஜியோட தனியா ஆடியோ இருந்தா அதுவும் அனுப்புறேன். ஸோ உங்களுக்கு இதுலயும் போட்டிருக்கு. அந்த லிங்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்க அப்படி கேட்கலாம். தனி ஆடியோ அனுப்புறேன். ஸோ இட் வில் பி வெரி இன்ட்ரெஸ்டிங். இவ்வளவு ஆசையா நீங்க கேட்கும்போது டெஃபினட்டா ஐ ஷுட் என்கரேஜ் யூ. மாதாஜி மதுராஷ்டகம் பாடிட்டேளா? மதுராஷ்டம் பாடிப்பேனே இல்லையா? அதரம் மதுரம் தானே இல்லையோ தெரியல, நினைவில் மாதாஜி பாடின மாதிரி தெரியல. தெரியல யாரு இங்க. லீலாவதி மாதாஜிக்கு தான் தெரியும். ட்ராக் அவங்க தான் வைக்கிறாங்க. லீலாவதி மாதாஜி மதுராஷ்டம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு பஜன் கிளாஸ்ல இதுதான் இருந்தது போல மாதாஜி. இன்னைக்கு பஜன் கிளாஸ்ல இதுதான் இருந்தது போல. இது இருந்ததா? பஜன் கிளாஸ் இது பாடலையா மாதாஜி? இல்லீங்களா? நான் 4 லைன் கேட்டேன் ஏதோ. இல்ல நான் தானே அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டு எல்லாம் பண்றேன். இல்ல மாதாஜி இன்னைக்கு இது பாடல. லீலாவதி மாதே பாடணுமா மதுராஷ்டகம்? மதுராஷ்டகம்
பாடலைங்க மாதாஜி. பாடலையா? பண்ண இன்னைக்கு எடுத்துடலாமே. மாதாஜி சொல்லியாச்சுன்னா எனக்கு வந்துடும். எனக்கு அப்படியே ஒரு வந்துடும் ஆவேசம். நாங்க இது கிளாஸ்ல அந்த மாதிரி தான் பண்ணுவோம். நேர் விருப்பம்னா மாதாஜி தான் சொல்லுவா. நானாவே எடுத்ததுன்னா அது சரியாகாது. எனக்கே ஒரு திருப்தி ஆகாது. அதுவும் பாடிடலாமே. எவ்வளவு நேரம் தான் எடுக்கும்? 5 நிமிஷம் தான். இந்த பாட்டு வந்து நரோத்தம தாகூர் சொன்னாங்க இல்லைங்க மாதாஜி, நீங்க ஆமா, ஆமா. சொன்னீங்கல்ல, அது இன்னைக்கு வந்து நம்ம இந்த கிளாஸ்ல அந்த வீக்லி ஒன்ஸ் நடக்கும்ல சதாச்சார், அதுல இன்னைக்கு ஆமா, இவங்கள ஆமா. பத்தி அது தான் இன்னைக்கு இவங்கள பத்தி தான் மாதாஜி ஓ. பேசுனாங்க. நரோத்தம தாகூர் பத்தி தான் பேசுனாங்க மாதாஜி இன்னைக்கு. ஓகே ஓகே. சங்கீதா மாதாஜி எடுத்தது இல்லையா? கரெக்ட். இன்னைக்கு இவங்கள பத்தி தான் சொன்னாங்க. நரோத்தம தாகூர் யாரோ இன்னைக்கு கரெக்டா சிங் பண்ணி சொன்னே. ஓ, நரோத்தம தாகூரா அப்படின்னு இப்ப தெரியற மாதிரி இருக்கு. வெரி குட் வெரி குட். பார்த்தா அப்படி கோர்வையா வரும்போது என்ன நினைவு இருக்கும் நமக்கு. ஓ, அவர் தானா இந்த பாட்டுலாம் எழுதினார். இதுதானே மாதாஜி சொன்னாள். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, இது சொல்லல மாதாஜி. தரோம் தரோம். ஓகே. அதெல்லாம் தமிழ்ல பார்த்தோன்னே எனக்கு டியூன் போயிடுது. வந்துடுச்சு. அதரம் மதுரம் வதனம் மதுரம் நயனம் மதுரம் அதரம் மதுரம் வதனம் மதுரம். அதான் போட்டிருக்கேன். இது வந்து பிடிஎஃப் எங்கிருந்தோ எடுத்ததுதான். அந்த நயனம் என்னோட கீழே வரும். நயனம் மதுரம் ஹசிதம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் வசனம் மதுரம் சரிதம் மதுரம் வசனம் மதுரம் வலிதம் மதுரம் சலிதம் மதுரம் பிரமிதம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் சலிதம் மதுரம் பிரமிதம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் மதுராதிபதேர் அகிலம் மதுரம் வேணூர் மதுரோ ரேணூர் மதுரः பாணீர் மதுரः பாதோ மதுரோ नृत्यं मधुरं सख्यं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं नृत्यं मधुरं सख्यं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं गीतं मधुरं पीतं मधुरं बुद्धं मधुरं सुप्तं मधुरं रूपं मधुरं तिलकं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं रूपं मधुरं तिलकं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं करणं मधुरं धरणं मधुरं हरणं मधुरं रमणं मधुरं वमितं मधुरं समितं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं वमितं मधुरं शमितं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं गुञ्जा मधुरा
माला मधुरा यमुना मधुरा वीची मधुरा सलिलं मधुरं कमलं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं सलिलं मधुरं कमलं मधुरं मधुराधिपते अखिलं मधुरं मधुराधिपते अखिलं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं गोपी मधुरा लीला मधुरा युद्धं मधुरं भुक्तं मधुरं श्रेष्ठं मधुरं शिष्टं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं श्रेष्ठं मधुरं शिष्टं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं गोपा मधुरा गावो मधुरा यष्टिर्मधुरा श्रेष्ठिर्मधुरा दलितं मधुरं फलितं मधुरं मधुराधिपतेरखिलं मधुरं दलितं मधुरं फलितं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं मधुराधिपतेर अखिलं मधुरं हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे அப்படியே இது ஒரு மதுராஷ்டகம். இனி வேற ஒன்றும் கேட்டுடாதீங்க மாதாஜி, வந்துடும் எனக்கு அப்புறம். சூப்பர் மாதாஜி, சூப்பர் சூப்பர் மாதாஜி. மதுரமா இருந்தது இல்லையா? பாட்டே மதுரம், அவரே மதுரம், அவரை பத்தி வர்ணனை அதை கேட்கறதுக்கு நம்ம காதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கு. நல்லா இருக்கு. இந்த லிரிக்கும் மீனிங்கோட PDF கிடைக்குமா மாதாஜி? யாரோ பேசுறாள், எனக்கு கேட்க மாட்டேங்குது. மாதாஜி த்ரிஷா பேசுறேன். த்ரிஷா மாதாஜி. என்ன மாதாஜி? என்ன த்ரிஷா என்ன சொல்றமா? அதான் அந்த பாட்டும் மீனிங்கோட PDF வேணும் மாதாஜி. இல்ல அனுப்ப போறேனே, டெஃபினட்டா நம்ம கிளாஸ் என்னெல்லாம் பாடுறேன்னு உங்களுக்கு அனுப்பணும். நல்லா இருக்குல்ல, அதெல்லாம் கேட்கலாம், நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். இப்ப நம்ம எல்லாம் டெய்லி நீங்களாம் வரது இல்லையே த்ரிஷா மாதாஜி, ரெகுலரா வரது இல்ல. நாங்க டெய்லி வந்து ராதாகிருஷ்ண பிராணமோய் பாடிட்டேலா மாதாஜி? ராதாகிருஷ்ண பிராணமோய் பாடிட்டேலா? ஹரே கிருஷ்ணா யாரோட ராதாகிருஷ்ண பிராணமோய் பாடிட்டேலா கேட்டேன். பாடல மாதாஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஓகே, இப்ப நெட்டு சரியா எடுத்து தோன்றது. என்ன பேசினாள்? யாரெல்லாம் என்ன பேசினாள்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, லீலாவதி மாதாஜி இன்னும் பேசுறது தெரிஞ்சது மாதாஜி. நீங்க அனுப்புறேன் உங்களுக்கு எல்லாம் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுவோம். ஜெயஸ்ரீ மாதாஜி என்ன சொன்னா? ஸ்ரீதேவி மாதாஜியா, லீலாவதி மாதாஜி என்ன சொன்னா? ஸ்ரீதேவி மாதாஜி சொன்ன. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒன்னும் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா நம்ம வந்து கிளாஸ் போயிடலாம். ஏதாவது இம்பார்ட்டன்ட் சொல்றேன்னா அது சொல்லிட்டு போகணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா, மாலை வணக்கம். இப்பதான் ஆரம்பிக்கிறோம், இப்பதான் 3:45 மணிக்கு ஆயிடுது. ஓகே, ஆக்சுவலி நான் சொன்னேன் வந்து இது வந்து லேட் ஆகும், நம்மளால கரெக்டா டைம்ல வாங்கும் அப்படின்னு. எல்லாரையும் என்னன்னா நமக்கு இதுவும் படிக்கணும், என்ன ஜப்பா பண்ணணும், அப்புறம் இது தாமோதராஷ்டிரம் படிக்கணும், அப்புறம் வந்து ஒரு சாங்கும் எடுக்கணும். இன்னைக்கு 2 சாங் எடுத்து, அதனால இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓகே, நம்ம வந்து இதெல்லாம் எங்கேயும் படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல தான் படிக்கிறோம். ரொம்ப கோடான கோடி நமஸ்காரம் அந்த இஸ்கான் மங்களூருக்கு நம்மளை இந்த பாதையில கொண்டு வரதுக்கு. அங்க உள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வணக்கத்தை தெரிவித்து இது போல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருங்கப்பா. எவ்வளவு உங்களை பத்தி கேட்கறதுக்கும் ஆனந்தமா இருக்கு, நினைக்கிறதுக்கும் ஒரு ஆனந்தமா இருக்கு. இப்ப நம்ம மதுராஷ்டிரம் படிச்சோன்னா இன்னொரு ஆனந்தம் தான் போடுறது இல்லையா, அவரை பத்தி கேட்க கேட்க இன்னும் நமக்கு. அதுவும் எஸ்பெஷலி பஜன் பாட்டுலாம் பாடினா நமக்கு எங்கேயோ கொண்டு போயிடும் நம்மள. நம்ம பாட தெரியுமோ இல்லையோ, பட் பஜன் இஸ் சச்ச ஒரு என்சாண்டிங்கா இருக்கும். நமக்கு கேட்கும் போதே நமக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அதனால டெஃபினட் ஐ ஆல்வேஸ் ப்ரிஃபர் நம்ம வந்து பஜன். நமக்கு பாட வருதோ இல்லையா, பஜனை கேட்டுட்டு இருக்கலாம், கூட நம்ம ஹம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இட்ஸ் வெரி மெலோடியஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் 3 வாட்டி சொல்றேன், அப்புறம் நம்ம வந்து வகுப்புக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. மாதாஜி இன்னைக்கு கீழ இருந்து மேல போலாம் மாதாஜி. என்ன மாதாஜி சொல்றது? இன்னைக்கு கீழ இருந்து ஆர்டர் டிசெண்டிங்ல போறா மாதாஜி. ஓ ஓகே. ஓகே ஓகே, சுத்தந்தா மாதாஜி. ஓகே ஓகே, இது ஸ்லோகம் படிக்கிறதுக்கு தானே. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்ப பிரணத்தி யாரு படிக்க போறா? ரொம்ப நாளா படிக்காதுக்கு யாரு? த்ரிஷா தான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறியமா? படிக்கிறேன் மாதாஜி. படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदातिकं। वन्देऽहं श्री गुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं शाक्रजातं सहगण रघुनाथान्वितां सजीवं साद्वैतं सात्वतूदं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णन् पादान् सहगण ललितान् श्रीविशाखान्वितां स। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण्य हिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावन्दाय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। पुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय सत्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वमगं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரி போல் மாதாஜி. ரொம்ப நாள் வரல, அதனாலும் கிளாரிட்டி நல்ல ஒரு யூ ஹவ் ரியலி டன் தட். ஹரே கிருஷ்ணா. மறக்காம என்ன கரெக்டா சொன்னீங்க. எஸ், ஆயிடுதா உங்களோட இதெல்லாம் ஆயிடுதா? என்னது யூ ஆர் கான் ஃபார் a கேம்ப், என்னது கேம்பா எங்கேயோ போயிருந்தீங்களே, ஆயிடுதா? மாதாஜி 6 months மாதாஜி, ஏப்ரல்ல தான் முடியுது. அப்படியா? அப்போ யூ குட் அட்டெண்ட் இல்லையா? வித் ஆல் த எல்லா கன்ஸ்டன்ஸ் இருந்தாலும் வரணும் தோன்றது.
சம்திங் யங் ஏஜ்ல எல்லாம் இந்த மாதிரி பண்றது ரொம்ப எனக்கு ஐ எம் இம்ப்ரெஸ். எங்க வயசுல எல்லாம் பண்றது ஓகே, பட் யங் ஏஜ்ல யூ ஆர் டேக்கிங் இன்ட்ரெஸ்ட், தட்ஸ் a very welcoming sign. விட்டுடாதீங்க, அவ்வளவுதான். யூ ஷுட் நாட் லீவ் இட். ஒன்ஸ் யூ டேக் அப் இட், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. ரொம்ப ஓஹோலாம் பண்ண வேண்டாம். வீட்டுல கோவம் வராப்புல எல்லாம் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு பண்றதுக்கு ஆசையா இருக்கு பண்ணணும், ஆனா எதிர்ப்பு தெரிவித்து அவளுக்கு கஷ்டம் வராப்புல பண்ணக்கூடாது. அதுலயும் பகவத்கீதையிலே சொல்லிட்டு, ஹரே கிருஷ்ணா, இல்ல பகவத்கீதையிலே சொல்லிட்டு நம்ம காரணம் இன்னொருத்தாள் கஷ்டமும் இருக்கக்கூடாது, இன்னொருத்தாலும் நமக்கு கஷ்டம் இல்லாம அந்த மாதிரி இருந்தாதான் பகவானுக்கு பிடிக்குமா. நம்ம இன்னொருத்தாளுக்கு எல்லாம் கஷ்டம் கொடுத்து நம்ம வந்து பக்தி பண்ணா பகவானுக்கு எல்லாம் பிடிக்காது. அதனால நம்ம காரணம் இன்னொருத்தாள் கஷ்டம் இருக்கக்கூடாது, இன்னொருத்தாளுக்கும் இது இன்னொருத்தாளுக்கு நமக்கு நம்மளை பிடிச்சு வரணும், நம்மளுக்கு அவளை பிடிக்கணும், அவளுக்கு நம்மளை பிடிக்கணும். அப்படிதான் அந்த மாதிரி இருந்தாதான் அந்த குணம். ஐ திங்க் இன்னைக்குதான் அதான் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். அப்போ அதெல்லாம் தான் பிடிக்கும் அவருக்கு. இன்னைக்கு தெய்வ அசுர சம்பத்தை தான் பார்க்கணும். ஓகே, பகவத்கீதா இப்ப இங்க வந்து 16வது அத்தியாயம் ஆரம்பிக்க போறோம். தெய்வ அசுர சம்பத் விபாகோ யோகா. தெய்வ குணங்கள் என்னது, அசுர குணங்கள் என்னது, நம்ம கிட்ட என்ன இருக்கு, இன்னொருத்தா கிட்ட இல்ல, நம்ம கிட்ட என்ன இந்த மாதிரி குணம் இருக்கு, எதெல்லாம் அசுர குணம் இருக்கோ அதெல்லாம் விட்டுவிட்டு தெய்வ குணத்தை வைத்திருந்தா பகவானுக்கு நம்மளை பிடிக்கும். சோ அதை பத்தி ஒரு பிரிவு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. டிவைன் அண்ட் டெமோனிக் நேச்சர், தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். அவரது தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். இதை பிக்சரை பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் தெய்வீக குணங்கள், இதெல்லாம் அசுர குணங்கள். மேல இருக்கிறதெல்லாம் தெய்வீக குணங்கள், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், சென்ஸ் கண்ட்ரோல், அஸ்டாரிட்டி, ஸ்டடி ஆஃப் வேதாஸ், ஏதாவது எல்லாம் பகவத்கீதா இன்க்ளூடட் தான். அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இப்ப என்ன லெவலுக்கு வந்துட்டோம்னா, எல்லாம் நான் படிப்பேன், ஆனா குரு என்னவோ சொல்றாரு, ஏதோ ஃபார்ம் ஃபில் பண்ணுறாரு, இல்ல அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அதனால அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்னதான் சொல்றாங்க பார்க்கலாமே, அந்த பாதையில தான் போய் பார்க்கலாமே, நம்ம அந்த மாதிரி முன்னுக்கு போனோம். அப்புறம் இங்க என்னன்னாக்கா கீழே இருக்கிறது என்னது, அசுரகுணம், என்வி, பொறாமை, அறியாமை, கோபம், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், நான்ங்கிறது, லஸ்ட், கிரீடு எல்லாம் வேணும், ஆசை, அப்படி தலைக்கு மேல ஆசை, ப்ரைடு, என்ன தெரியுமோ அதை வச்சு ஒரு என்னது பெருமை, அட்டாச்மெண்ட், இது எல்லாமே நேற்றுக்கு சாப்டர்னே அதான் பார்த்தோம். அட்டாச்மெண்ட் வேண்டாம், பௌதிக சம்பந்தம், முறியடிக்கணும்னா எப்படி முறியடிக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தோம். நம்ம அப்படியே மேல போகும்போது நமக்கு வந்து இதெல்லாம் இந்த சுபம்லாம் இருக்காது. we will be going upwards. இந்த மாதிரி அக்செப்டன்ஸ், இதுல ஃபர்ஸ்ட் இதே என்ன கொடுத்துருக்கு, அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நமக்கு வேணும், ஒரு குரு வேணும், குருவோடு அவருக்கு தான் வழி காட்டுறார், அந்த பாதையில தான் நம்ம போக முடியும். வழி காட்ட நீங்களாம் வேண்டாம், குரு எல்லாம் வேண்டாம், நான்லாம் ஒரு ஃபார்மும் ஃபில்அப் பண்ண மாட்டேன், ஷெல்டர் ஃபார்ம் வேண்டாம், அஸ்பயர் ஃபார்ம் வேண்டாம், நான் பாடு முன்னாடி போவேன்னா அங்க கேட் வில் பி க்ளோஸ்ட். we need somebody to help us to கைடு பண்ணி நம்மளை கூட்டின்னு போறோம். அதனால குரு நமக்கு வேணும். நம்ம தேடிட்டு போல ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும்போது என்னது அக்செப்ட் பண்ணிக்கணும். எஸ், அடுத்தது நேற்றுக்கு என்ன பார்த்தோம், குட்டியான சாப்டர் தான். என்ன பார்த்தோம்னா, பொருள் உலகிலிருந்து விலகி இருத்தல். பொருள் உலகத்தை எல்லாம் துக்காலயம், அசாஸ்வதம், இந்த உலகம் அதுலயே நம்ம வந்து சிக்கின் இருக்கோம்னா ஒரு ஆசைகள்னாலதான் திரும்பி திரும்பி பிறவி எடுக்கிறோம். அது வேண்டாம். அதுல இருந்து எப்படி விலகி இருந்து எப்படி ஆன்மீக உலகத்துக்கு போறோம். அப்புறம் பிரதிபலிப்பு, இந்த உலகம் எப்படி இருக்கு, தலைகீழா இருக்கு. எது ஆன்மீக உலகத்துல ஒரு மரம் இருக்கு, அதோட தலைகீழ உள்ள பிரதிபலிப்பு தான் இங்க வந்து இருக்கு. அந்த மரத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் மரம் கிடையாது, மரம் மாதிரி காட்டி நம்ம எங்க இருக்கோம்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அப்புறம் புருஷோத்தம யோகம், இடமாற்றங்கள். நம்ம இந்த பௌதிக உலகத்திலிருந்து இடம் மாற்றி நம்ம எங்க போனோம் அப்படின்னு. தட் மீன்ஸ் என்ன அர்த்தம், பிறவி இங்கே எடுத்துட்டு இருக்கோமே அதெல்லாம் இல்லாம பிறவி எடுக்க வேண்டாத அந்த ஒரு உலகத்துக்கு நம்ம போனோம். இங்க பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்துக்கு போனோம். அங்க ஒரு வாட்டி போனோம்னாக்கா திரும்பி நம்ம பிறவி எடுக்க மாட்டோம். அப்ப இடமாற்றம் எப்படி பண்ணலாம், டிரான்ஸ்மைக்ரேஷன், அதையும் பார்த்தோம். அப்புறம் என்ன பார்த்தோம், புருஷோத்தம யோகம், பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை, அவர் எப்படி நம்மளை மெயின்டைன் பண்றாரு, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். ஜீரண சக்தியும் அவர் தான் கொடுக்கிறார், ஞாபக சக்தியும் கொடுக்கிறார், மறதியும் கொடுக்கிறார், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் டீட்டெயிலா. அப்புறம் லாஸ்ட் என்ன பார்த்தோம், 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை 3 ஸ்லோகங்களுக்கு அதுல என்ன கொடுத்திருக்கு, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம், அதெல்லாம் பார்த்தோம், நேற்று முடிச்சிட்டோம். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, டிரான்சென்டென்டல் அண்ட் டிமோனிக் குவாலிட்டிஸ் அப்படின்னா ஆழ்நிலை, தெய்வீக குணங்கள் என்ன மற்றும் அசுர குணங்கள். அப்புறம் என்னது 7லேருந்து 20 நிறைய கொடுத்துருக்க. என்னது அசுர குணம் தான் நிறைய பேர்கிட்ட எல்லாரும் இருக்கு, நிறைய அதுதான் இதுல டன் கணக்குல இருக்கும். அது என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். அதனால 7லேருந்து 20 வரைக்கும் அதுதான் நிறைய அடுக்கிருக்காரு. அப்புறம் 21லேருந்து 24 we have to decide, சூஸ் பண்ணணும். எது நம்ம வந்து எது இந்த குணத்தை வளர்த்துட்டு இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு. உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல், அதுதான் நம்மளுடைய டெஸ்டினேஷனா இருக்கும்.
சினாப்சிஸ் 16வது சாப்டர் என்ன கொடுத்துருக்குன்னு. சாப்டர் 15 டிஸ்கிரைப் த பேனியன் ட்ரீ ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு ஒரு பேனியன் ட்ரீ இருக்கு. ஒரு ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி நிஜமா அந்த பேனியன் ட்ரீ இருக்கு எந்த ஊர்ல இருக்குலாம் கேட்கக்கூடாது. ஒரு பேனியன் ட்ரீன்னு ஒரு ஃபிகர் காட்டிட்டு அதுல வந்து இலைகள் என்ன, வேதங்கள், அது இது என்னது, சின்ன சின்ன குச்சிகள் என்னது, ஆசைகள், நம்மளோட விருப்பு வெறுப்பு இந்த இதா இருக்கு, புலனின்ப விஷயங்கள், அந்த மாதிரி நிறைய கொடுத்திருந்தாங்க. ஸோ சாப்டர் 15 டிஸ்கிரைப் த பேனியன் ட்ரீ ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் என்னெல்லாம் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் nourish both the upper auspicious divine branches of the tree and the lower demonic branches. சில பிரான்ச்சஸ்ல எப்படி இப்படி மேல போறதாம். அந்த பிரான்ச்னா நம்மள மாதிரி உள்ளவங்க இருக்கும், அந்த மரத்தை தான் சிக்கின் இருக்கும். அதனால நம்ம வந்து இப்ப ஏதோ ஒரு இப்படி பண்ணி அந்த குச்சி அந்த என்னது பிரான்ச் ரூட் இது பண்ணி மேல மேல போறோம் ஆன்மீகத்துல. அதெல்லாம் என்னது, சத்துவ குணத்துல அப்பர் மேல மேல போறது. மேலன்னா என்னது, மேல பிரம்மலோகம் அப்படியே தாண்டி அதையும் தாண்டி நம்ம போயிடுவோம். auspicious divine branches of the tree and lower demonic, பகவான் இடத்துல நம்பிக்கை இல்லை, ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்பிக்கை இல்லை, பேசிக்கலி ஒன்னும் அட்டன் பண்ண மாட்டேன், வீட்டு எவ்வளவு வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரீசன்ல உட்காந்து. ஆல் குட் பீப்புள் உண்டு. ஏன்னா நம்ம எல்லாருமே நல்லவர்கள் தான் சொல்லுவாங்க. என்னது, குழந்தை பிறக்கையில எல்லாம் நல்லவர்கள் தான், அன்னை வளர்ப்பதுல தான் எல்லாம் புத்தம் சொல்லிட்டு அந்த பிக்சர்ல அப்படி போட்டுட்டா. பட் வளர்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளே எப்படி குணத்தை மாத்திக்கிறோம். அம்மா நல்லா வளர்த்து, எந்த மதம் கெட்டவளா வளர்த்துவா இல்லையா, எல்லாரும் நல்லவாள தான் வளர்த்துறாங்க. நம்ம சங்கம் மெயினா சங்கம் நமக்கு வந்து அப்புறம் ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்ச அப்புறம் வேண்டாம் இதெல்லாம் யார் படிப்பா, இப்பவே என்ன பகவத்கீதை படிக்க வேண்டியிருக்கு, எனக்கு என்ன ஒரு கொஞ்சமா 70-80 வயசு தானே ஆரம்பிக்கணும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்ல சின்ன வயசுலயே நல்லா படிச்சு, நம்ம எக்ஸாம்பிள் நம்ம மங்களார்த்தி போது பார்க்கலாம். யாரு 1.5 வயசு தான் குழந்தைக்கு, 1.5 வயசு, ஆமா 2 வயசுக்குள்ளே ஆகல அந்த குழந்தைக்கு, இல்லை 2 வயசு ஆயிடுத்தாங்க சம்திங். அது துள்ளிண்டு அது வந்து மொட்டையெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொட்டையெல்லாம் அடிச்சு இன்னைக்கு என்ன கிளீனா அதை விஷயம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டு பஞ்சகச்சம் உடைக்கிட்டு காலையிலேயே குளிச்சு இது மங்களாரத்துக்கெல்லாம் வருது. அந்த மாதிரி குழந்தையும் வளர்த்துறாங்க. அப்ப என்னதுனாக்கா கீழே போற, அதான் சில பேர்லாம் கீழே போறதுக்கு விருப்பப்படுறாங்க, சில பேர் இப்படி மேல போறாங்க. அப்ப அது பார்த்தோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் ஆஃப் த பேனியன் ட்ரீ வேர் ஆல்சோ கம்பேர்ட் டு த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லிவிங் என்டிட்டிஸ். இன்னும் எக்ஸ்ட்ரா பேனியன் ட்ரீல நிறைய ரூட்ஸ் இருக்குமே, அது எல்லாமே வந்து நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் கம்பேர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. சம் ஆஸ்பிஷியஸ் அண்ட் சம் இன்ஆஸ்பிஷியஸ். இன்ஆஸ்பிஷியஸ்னா கீழே போகும், திரும்பி ரூட் மேல ரூட் இருக்கு, பட் இட் கோஸ் டவுன், இன்னும் பிடுங்களா இருக்கும். அது சிலதெல்லாம் நல்ல விஷயங்கள் மேல போகும். அப்புறம் சாப்டர் 16 இப்ப அதோட தொடர்பா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எக்ஸ்பிளைன்ஸ் த டிவைன் குவாலிட்டிஸ் that elevate one on the tree and leads ultimately to liberation. நல்ல குணங்களை வளர்த்தினா என்ன ஆகும், இப்படி அந்த ரூட் இப்படி மேல போய் பிரம்மலோகம் அடைந்து அதையும் மேல போய் தாண்டி போய் நம்ம எங்க போவோம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் போயிட்டு கௌலோகம் தான் போய்விடலாம். ஸோ அது வந்து எப்படி அந்த குணத்தை வளர்த்துறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த 16 சாப்டர்ல கொடுத்துருக்கோம். சாப்டர் 16 ஆல்சோ எக்ஸ்பிளைன்ஸ் த டெமானிக் குவாலிட்டிஸ். என்னெல்லாம் அசுர குணங்களும் இருக்கு நம்ம கிட்ட, அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் த மென்டாலிட்டி விச் டிரைவ்ஸ் ஒன் லோவர் ஆன் த ட்ரீ அண்ட் அல்டிமேட்லி டு ஹெல். எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து நம்ம வந்து சீரழிஞ்சு போறோம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹெட்லிஷ் பிளானெட்டுக்கு நம்மளுக்கு தள்ளி விடும். அதுவும் நம்ம இந்த சாப்டர்ல கொடுத்துருக்கோம். எஸ், டிரான்சென்டென்டல் அண்ட் டெமானிக் குவாலிட்டிஸ். ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள் 1ல இருந்து 6 பார்க்கலாம். இது கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கு. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத ஷோடதசோத்யாயः 16 6 10 கொடுத்துருக்க. ஷோடனா 6 தசம், ஷோடல ஷஷ்டனா தான் 6, ஷோடதசம். அத்தியாயः தெய்வ அசுர சம்பத் விபாக யோகः. யாரு கீழே படிக்கணும்? த்ரிஷா தான் படிக்கணும். அப்போ த்ரிஷா படிமா, கீழே வரணும்னா த்ரிஷா இஸ் கோயிங் டு ரீட். ஹரே கிருஷ்ணா இருக்கியா? இருக்கேன் மாதாஜி. படிமா. ஸ்ரீ பகவானுவாச அப்யம் சத்த அப்யம் இல்ல, அபயம். அபயம் சத்த சம்சிக்திர் ஞான யோக வியவஸ்திதி தானம் தமஸ்ய யஜ்ஞஸ்ய ஸ்வாத்யாய சப ஆச்சவம். அடுத்து படிச்ச மாதாஜி. படிமா, படி கண்டினியூ. அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாகः சக்திர்
சாந்திர் அபைஷுனம் शान्तिरभैशुनं दया भूतेष्व अलोलुप्त्वं मार्तत्वं மார்தவம் மார்தவம் मार्दवं असापलं அச்சாபலம் அச்சாபலம் अचापलं तेजः क्षामत् க்ஷமா कृति தேஜ க்ஷமா திருதி சௌச்சம் तेजक्षमाकृति शौसम् अत्रोः नातिमानित भवन्ति सम्पदं दैवीम् அபிஜாதஸ்ய भारत வெரி நைஸ். என்ன சொல்லியிருக்காரு இது? பகவான் சொல்கிறார், the supreme personality of Godhead said, முதல்ல என்ன ஆரம்பமே ரொம்ப ஃபர்ஸ்ட் இது டாபிக் என்னதுன்னா ஃபியர்லெஸ்னஸ், பயம் இருக்கக்கூடாது. என்ன பயம் இருக்கு எனக்கு? இருட்டுன்னா பயம் இல்லை, நான் தான் தைரியமா தானே இருக்கேன். அது இல்ல, நாளைக்கு என்ன நடக்குமோ, எனக்கு என்ன ஆகுமோ. எல்லாரும் இப்போ எல்லாரும் எல்ஐசி வாங்கி வச்சுருப்பா இருக்கா, எல்லாரும் இன்சூரன்ஸ் வாங்கி வைப்போம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு என்னது, அஃப்கோர்ஸ் வெஹிக்கிள் இருந்தா கண்டிப்பா வாங்கி ஆகணும், ஏன்னா ரூல்ஸ் அப்படிதான். பட் லைஃப் இன்சூரன்ஸ் என்ன, வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் என்ன, அப்புறம் என்னது ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ், என்னெல்லாமோ இருக்கு இன்சூரன்ஸ். எல்லாம் என்னது வாங்கி வைக்கிறோம்னு, நாளைக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா அந்த ஒரு பயம் தான். அந்த பயம் வேண்டாம். ஏன் பயம் வேண்டாம்? பகவானை நம்பினா பகவான் நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். பகவான் எப்பவுமே நமக்கு நன்மை தான் பண்ணுவார். இல்லையே, எனக்கு தான் ஃப்ளட் வந்தது, ரொம்ப கஷ்டம் ஆச்சு, இடிஞ்சு விழுந்துட்டு, இடி இடிச்சுது, எல்லாம் நடக்கும், அது நல்லதுக்கு தான் நடக்கிறதுன்னு நினைச்சுக்கணும். ஒரு வியாதி வந்தது, இல்ல ஆக்சிடென்ட் ஆயிடுது, 4 மாசம் ஹாஸ்பிட்டல் இருந்தேன், எது இருந்தாலும் அதுவும் நன்மைக்கு. உயிர் போல இல்லையா, உயிர் கொடுத்திருக்காரு இல்லையா, அதுலயும் ஒரு நன்மை. எதுவுமே பகவானை நம்பும் போது என்னன்னா ஃபியர் வேண்டாம். ஃபியர்னா என்னது? பயம் வேண்டாம். அதனாலதான் அபயம். அபயம்னா என்னது? ஃபியர் வேண்டாம், ஃபியர்லெஸ்னஸ் இருக்கணும். பியூரிபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ். நம்ம எங்க இருக்கோம்? பௌதிக உலகத்துல இருக்கோம், டெம்பரரியா இருக்கும். இந்த உலகத்துல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பியூரிஃபை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஸ்ரவணம், காதால கேட்டு அது புரிஞ்சுண்டு நம்ம வாயால் அதை ஸ்லோகம்லாம் சொல்லி மனசார பகவானையும் நினைக்கணும். இதெல்லாம் தான் 3 இது வந்து ஜபத்திலேயே வந்துடும். ஸோ பியூரிஃபை பண்ணணும். நம்மளை பியூரிஃபை பண்ணும்போது பகவானுக்கு தொண்டு புரிய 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 நமக்கு சித்த சுத்தி ஏற்படும். சித்த சுத்தினா உள்ளூர நம்ம தாட், நாட் ஓன்லி ஆக்ஷனும் எல்லாம் வாயால பேசுறது நல்லதுதான், ஆக்ஷன் எல்லாம் நல்லதா பண்றோம். மனசுல வஞ்சகம் இதெல்லாம் சொல்லுவா இல்லையா, ஒருத்தரை பத்தி கெட்டதா எண்ணம் இத மாதிரி எல்லாம் இருக்காது, அதுவும் இருக்காது. எப்பவுமே பகவானை தொண்டு புரிய புரிய என்ன ஆகுதுன்னா உள்ளூர கூடி நமக்கு சித்த சுத்தி ஏற்படும். ஸோ பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ் இங்க இருக்கும். இங்கேருந்து தப்பித்து போறதுக்குள்ள அந்த பியூரிஃபிகேஷன் நடக்கும். கல்டிவேஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், என்னது ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்கணும். அது கல்டிவேட் பண்றது. அப்புறம் சேரிட்டி, தொண்டு புரியறது. செல்ஃப் கண்ட்ரோல், புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறது. பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், யாகம் யஜ்யம் அதெல்லாம் பண்றது. ஸ்டடி ஆஃப் வேதாஸ், அதான் பகவத்கீதை ஒரு வேதங்கள் தான், அதெல்லாம் படிக்கலாம். ஆஸ்டாரிட்டி, என்னது காலையில எழுந்துக்கிறது, தூக்கத்தெல்லாம் தள்ளி வச்சு காத்தால மங்களாரத்தி பார்த்து அதுல இருந்து ஆரம்பிக்கணும். பகவானை தொண்டு புரியறதுக்கு அதுல இருந்து ஆரம்பிச்சோம்னா ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜபத்தை பண்ணி குடிச்சு கிருஷ்ணா கோவிந்தா சொல்லிட்டு படுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். ஆஸ்டாரிட்டி, சிம்பிளிசிட்டி, எப்பவுமே ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், சிம்பிளா இருக்கிறது பெட்டர். அப்புறம் நான் வயலன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். நான் வயலன்ஸ்னா துன்புறுத்தது மாத்திரம் இல்லை, நம்ம படிக்கிறது போராது, நம்ம மாத்திரம் ஆன்மீகம் படிக்கணும், பாக்கி வீட்டுக்கு வரவங்களா உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்களாம் படிக்காதீங்கன்னா சொல்லாம எல்லாரையும் நம்ம கூட இருக்கிறவங்களையும் நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும். முன்னுக்குன்னா என்னது? இதுதான் ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ்க்கு. அவங்களுக்கு 4 வாட்டி சொல்லே மாதாஜி யாரும் கேட்கலன்னா சொல்றது நம்ம கடமை. அவங்க வரணும், வருது வராதது அவங்க இஷ்டம். ஆனா சொல்ல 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 என்ன ஆகுன்னா, அந்த சொல்லுவாளே கல்லும் கரையும் சொல்லுவாளே, அந்த மாதிரி ரொம்ப ஸ்டபனா இருக்கிறவங்களும் மாறி போவா. இவ்வளவு வாட்டி சொல்றாளே, சரி பண்ணிதான் பார்க்கலாமே அப்படின்னு இறங்கி வருவாங்க. அதுக்கு நமக்கு பெருமையெல்லாம் வேண்டாம். அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஹிம்சா பண்ணல, நம்ம அவங்களுக்கு துன்புறுத்தல. இதுதான் துன்புறுத்தாம இருக்கிறது. துன்புறுத்தனா முன்னுக்கு வர விடாம நம்மளே எல்லாம் பண்றதுதான் அவங்களுக்கு துன்புறுத்துறதுன்னு. அப்புறம் ட்ரூத்ஃபுல்னஸ், உண்மை பேசணும். ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்கர், கோவப்படக்கூடாது. ரினன்சியேஷன், என்னுடையது நான், இந்த இதுல இருந்து விடுபடணும். ட்ராங்குலிட்டி, மனசு அமைதி. அவர்ஷன் டு ஃபால்ட் ஃபைண்டிங், குற்றம் காணக்கூடாது. இன்னொருத்த என்ன பண்ணினா அதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம நல்ல குணத்தை வளர்த்துக்கணும். இப்பதான் அந்த தெய்வ அசுர சம்பந்த குணம் எப்படின்னா, இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா பத்தியா எங்கிட்ட நல்லது இருக்கு, அம்மன் கிட்ட அந்த மாதிரி இருக்கு, அவகிட்ட இந்த மாதிரி இருக்கு, நான் அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. நம்ம கிட்ட இருக்கா, நம்ம கிட்ட அந்த அசுர சம்பவம் இருக்குன்னா அதை மாத்துறதுக்கு தான். ஸோ ஃபால்ட் ஃபைண்டிங் இருக்கக்கூடாது, இன்னொருத்தரை பத்தி குற்றம் சொல்லக்கூடாது. கம்பேஷன் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், எந்த உயிரினமா இருந்தாலும்
அவங்க எடுத்து நம்ம வந்து கம்பேஷனேட் என்னது ஒரு இது தயவு தாட்சண்யமோட அவங்க கிட்ட ஒரு இதா இருக்கணும், அன்பா இருக்கணும், அவங்களுக்கு எல்லாம் துன்புறுத்தக்கூடாது. ஒரு ஃப்ரீடம் ஃப்ரம் கொவைட்டஸ்னஸ். கொவைட்டஸ்னஸ் என்னது? இதுதான் ஏமாத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். காண்பது விருப்பம் இல்லை, எல்லா உரிமை கருணை, பேராசை இல்லை. ஓகே, பேராசை. கொவைட்டஸ்னஸ் பேராசை. ஃப்ரீடம் ஃப்ரம் இது ரொம்ப தீத ஆசை, நான் தான் முன்னுக்கு வரணும், நான்ங்கிறாங்களே, அதுதான் மெயினா. அப்புறம் இந்த ஜென்டில்னஸ், டெண்டரா ரொம்ப சாஃப்டா இருந்துக்கணும். மாடஸ்டி, ஸ்டடி, டிட்டர்மினேஷன், விகர், இதெல்லாம் படிச்சதுதான் நம்ம. இது எனர்ஜி, ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கும் தன்மை, ஃபார்ட்டிடியூட், ஜெயிக்கிற இது, கிளைன்லினஸ், கிளீனா இருக்கிறது, அண்ட் ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி. யாரையும் வந்து இது என்வினா என்னது? ஜெலஸ். அவன் மாத்திரம் முன்னுக்கு போயிட்டானே, நான் இன்னும் இங்கே தானே இருக்கேன், அவனுக்கு மாத்திரம் பிரைஸ் கிடைச்சது. இந்த குழந்தைகளோட கிளாஸ்ல எல்லாம் சொல்லுவா, நான் நல்லா தான் பண்ணினேன், ஆனா அவனுக்கு கிடைச்சிருச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அப்படின்னா. பரவாயில்ல, நெக்ஸ்ட் எக்ஸாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஸோ ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி. அந்த குழந்தைகள இன்னசென்டா இருக்கும். என்வி எல்லாம் பெரியவா நமக்கு தான். அப்புறம் ஃப்ரம் த இது என்வி ஃப்ரம் ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி அண்ட் ஃப்ரம் த பேஷன் ஃபார் ஹானர். எனக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், நான் அன்னைக்கு நல்லா ப்ரைஸ் வாங்கினேன், இன்னைக்கு வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் அன்னைக்கு வந்து அவெல்லாம் என்னது சம்திங், ஸோ எல்லாரும் என்னை மதிக்கணும் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்கிறாங்களே, அதில் இருந்து விடுதலை வரணும். These transcendental qualities, O son of Bharata, belong to godly men endowed with divine nature. இதெல்லாம் தான் வந்து தெய்வீக குவாலிட்டிஸ். சச் பீப்புள், யார்கிட்ட இந்த குணம் இருக்கோ அவளெல்லாம் தெய்வீக தன்மையுடைய குணங்கள் அந்த உடையவங்க சொல்லிட்டு சொல்லணும். புருஷோத்தமனான முழுமுதல் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும். வெட்கம் இங்க வந்திருக்கீங்க. கிளைண்ட்னஸ், ஃபார்ட்டிடியூட், வெட்கம் வெட்கப்படுறதா? ஓகே, மன உறுதிங்கிறதுக்கு ஒரு நிமிஷம். டிட்டர்மினேஷன், மாடஸ்டி. மாடஸ்டிக்கு என்ன வெட்கம் விடுறது? ராங். வெட்கப்படுறதெல்லாம் இல்ல, மானத்தோட வாழறது. அதுக்கு என்ன சார் தெரியல. மாடஸ்டா இருக்கிறது. மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தரே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும். எதெல்லாம் இல்லையோ we have to start cultivate. அப்ப என்னெல்லாம் 26 தெய்வீக குணங்கள் சொல்லியிருக்கார் பகவான். Lord Krishna lists 26 characteristics of saintly people, qualities that elevate one on the banyan tree. போன சாப்டர்ல பார்த்தோமே, இந்த பேனியன் ட்ரீல மேல மேல போனோம்னா என்னது? இந்த குணங்கள்ல 26 தெய்வீக குணங்கள் இருந்தா நம்ம அப்படியே அந்த பாதையில மேல போகும். லீட் டு லிபரேஷன். அது எங்க நம்மளை கொண்டு போய் சேர்க்கும்? விடுதலைக்கு வழிவகுக்கும் குணங்கள் ஆகும். துறவிகளின் 26 குணாதிசயங்களை பகவான் கிருஷ்ணர் பட்டியல் இடுகிறார். ஆலமரத்தில் ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் குணங்கள். இதுதான் வந்து டீட்டெயிலா கொடுத்துருக்கு. பார்க்கலாம், விடக்கூடாது, நீ படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ என்னது? அபயம். ஃபர்ஸ்ட் என்ன வேர்டு பார்த்தோம்? பயம் இருக்கக்கூடாது. அபயம் அப்படின்னா என்னது? அச்சமின்மை, ஃபியர்லெஸ்னஸ். துறவிக்கான முதல் தகுதி என்னது? இப்ப துறவு மேற்கொண்டு அவங்க வந்து ஜங்கல் போயிட்டாங்க, மலை மேல உச்சிக்கு போயிட்டாங்க, பயந்துட்டு அச்சோ நான் இங்க வந்திருக்கேன், நெட்வொர்க் கனெக்ஷன்ல, என் வீட்டுல எல்லாம் தெரிவிக்கணும், நான் எப்படி இருக்கேன், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அவங்க பயமே இருக்காது இல்லையா? அந்த மாதிரி துறவு மேற்கொள்றவங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது. ஏன்னா பகவான் பேர்ல எல்லாமே பகவான் பேர்ல விட்டாச்சு, என்ன ஆனாலும் சரி அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருந்தா அச்சம் இது பயம் இருக்காது நமக்கு. ஸோ இறைவனின் கருணையை முழுமையாக சார்ந்திருத்தல். ஆதரவு உத்தரவாதம் இல்லாமல் தனியாக இருக்க வேண்டும். நாளைக்கு எனக்கு என்ன ஆயிடும், என்னை யாரு பார்த்துப்பா, அதெல்லாம் தானே இப்ப நமக்கு எல்லாம் அதுதானே நமக்கு இருக்கு இல்லையா? we are all so scared. எல்லாம் நமக்கு என்னாகும் அந்த ஒரு டென்ஷன்லயே இருக்கும் நம்ம. அதெல்லாம் இல்லாம பகவான் பார்த்துப்பார், எது நடந்தாலும் சரி அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி இருக்கணும், அச்சமின்மை. அப்புறம் என்னது? சரணடைந்த ஆன்மாவிற்கு பரமாத்மா எல்லா பாதுகாப்பையும் தருவார் என்று நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வேணும். நான் தான் டிவோட்டியா இருக்கேன், பகவான் சொல்றாரு என்னுடைய டிவோட்டி அழியவே மாட்டார். அர்ஜுனா தைரியமா எல்லாத்தையும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம்ல வருது இல்லையா? அதை நம்பி நம்ம எஸ் அவர் சொல்றாரு, அப்ப நம்ம நம்பிதான் பார்க்கலாமே. பகவான் அந்த மாதிரி சொல்லும் போது he will take care அப்படின்னு. அப்புறம் என்னது? ரெண்டாவது சத்வ சம்சுத்தவ் அப்படின்னா ஒருவரை வீப்பை சுத்திப்படுத்துதல் அப்படின்னா துறவி. இது வந்து வர்ணாசிரமம், யாருக்கு வந்து இது வந்து அப்ளிகபிள் அப்படின்னு. ஓகே,
முதல் இது வந்து துறவு சந்நியாச ஆசிரமக்கு பொருந்தும் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் சன்னியாசி. இது ரெண்டாவதும் என்னன்னா சன்னியாசிக்கு தான் ஒருவரின் இருப்பை சுத்திப்படுத்துதல், விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுதல். அவங்களுக்குலாம் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அதை வந்து கண்டிப்பா அவங்க பண்ணிதான். குறிப்பாக பெண்களுடன் நெருங்கி பழகுவது தடை செய்யப்பட்டுள்ளது. உதாரணம் என்னது, பகவான் சைத்தன்ய மகாபிரபு தனிப்பட்ட முறையில் மிகவும் கண்டிப்பானவர். அவர் சைத்தன்ய மகாபிரபு சோட்டா ஹரிதாஸை தண்டிக்கிறார். அவர் கூட இருந்த ஒரு சீடர் இருந்தார் சோட்டா ஹரிதாஸ். கொஞ்சம் வந்து தடுமாற்றம் அவருக்கு, பெண்களை கண்ட ஒரு இது. அவர் வந்து கண்டிச்சார், இல்லப்பா நீ இப்போ என்னோட இது என்னது குரூப்ல நீ வேண்டாம்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டார். நீ என்னோட டிவோட்டியா, என்னோட என்ன சொல்லுவா சீடரா இருக்க வேண்டாம் அப்படின்னு எடுத்துட்டார். அவருக்கு என்ன பேரு, சோட்டா ஹரிதாஸ்னு பேரா இருந்தது. அதனால அவர் ரொம்ப கண்டிப்புக்காரா இருந்தார், பெண்களுடன் தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்புறம் என்னது, மூணாவது என்ன கொடுத்துருக்கு, ஞான யோக வியவஸ்திதோ அப்படின்னு அந்த ஸ்லோகால வரும். அப்படின்னா என்னன்னாக்கா அறிவை வளர்ப்பது. இது யாருக்கு பொருந்தும், எகன் சன்னியாச தர்மான துறவு விடுதி. அவெல்லாம் என்ன பண்ணும், சன்னியாசம் என்னது, எப்பவும் பகவானோட தியானம் பண்ணி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் நிறைய பண்ணும். ஒரு சன்னியாசின் கடமை என்னது, ஆழ்நிலை அறிவை வளர்த்து குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு வழங்க வேண்டும். அவங்க வந்து துறவு மேற்கொள்ளும். ஆனா என்ன பண்ணுவாங்க, வீடு வீடா போவாங்க. இந்த வீட்டுல நம்மளே தான் கூப்பிடுவோம். நம்ம வந்து இல்லத்தரசிகள் என்னது இது கல்யாணமான அந்த இதுல இல்லையா, என்ன சொல்றது, பிரம்மச்சாரியம் மறந்து ஓகே. அந்த நம்ம என்ன பண்றோம், சுவாமிகள் அந்த மாதிரி ஒரு நல்ல ஆச்சாரியர்களும் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணிட்டு அவங்க நமக்கு வந்து புத்திமதி சொல்றாங்க. அப்ப அது வந்து நம்ம கேட்கணும். ஸோ அப்ப அதுக்கு வேண்டி அவங்க வந்து ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் தான் படிக்கணும். இல்லத்தரசிகளுக்கு என்ன இது வருது, ஷோ எனக்கு வேர்ட்ஸே மறந்து போயிடும். இங்க போடல இல்லையா, சன்னியாச ஆசிரமம். ஓகே. அப்புறம் சேரிட்டி, இது கிரகஸ்தா, இந்த கீழே கொடுத்துருக்கேன் கிரகஸ்தர், அதுக்குதான் இல்லத்தரசர். அப்ப கிரகஸ்தாவுக்கு வந்து நம்ம அறிவுரை கொடுக்கணும். சன்னியாசிகளா இருக்கிற அவள் டியூட்டி என்னது, அவங்க ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் பண்ணிட்டு அவங்க என்னது படிக்கிறாங்க, நாட் ஒன்லி டு எலிவேட் தெம்செல்ஃப், ஆல்சோ டு கிரகஸ்தர்களுக்கு அது வந்து இது சொல்லிக் கொடுக்கணும். அவங்க வீட்டுல கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து எடுத்து இது பண்ணணும். ஸோ தொண்டு புரியறது யாருடைய வேலை, ஒரு இது சன்னியாசி அளவு தொண்டு புரிய முடியாது. தொண்டுன்னா என்ன அர்த்தம், ஒரு பணத்தாலோ இது சேரிட்டி கொடுக்கும். ஏன்னா அவன் தான் சம்பாதிக்கிறதே இல்லை. யாரு சம்பாதிக்கிறா, கிரகஸ்தனா இருக்கிறவங்க சம்பாதிக்கும். ஏன்னா அவனுக்கு வந்து வீட்டை மேனேஜ் பண்ணும், குழந்தைகளை மேனேஜ் பண்ணும். ஸோ ஹி வில் ஏர்ன் மணி. ஸோ அவனாலதான் வந்து தொண்டு புரிய முடியும். தொண்டுன்னா நாட் ஒன்லி மணி, எனிதிங் ஹெல்பிங். ஸோ நல்வழியில் வழங்கப்படும் தொண்டு சரியான நேரம், இடம் மற்றும் நபர் இந்த மாதிரி கொடுக்கணும். சரியான இடத்தில் சரியான நபருக்கு சரியான நேரத்திலையும் கொடுக்கணும். ஒருத்தனுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், இல்லப்பா என்கிட்ட இல்ல, ஒரு 10 நாள் கழிஞ்சு வேணா, எக்ஸாம் டேட் நாளைக்கு லாஸ்ட் டேட் எனக்கு இல்ல சாரி ஐ கேனாட் கிவ். 10 நாளுக்கு அப்புறம் இந்தப்பா நோ ஐ ஹேவ் இனஃப் மணி, இந்த எடுத்துக்கோனா ஆயாச்சு, இந்த வருஷம் என்னோட கோவிந்தா தான், ஒன்னும் என்னால எக்ஸாம் எழுத முடியாது, அந்த டேட் போயிடுது அப்படின்னு ஆயிடும். அதனால சரியான நேரத்துல நம்ம கொடுக்கணும். ஒருத்தன் பசிச்சுன்னு இருக்கான்னா அந்த நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்ல இப்போ இல்ல நான் அப்புறமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் எங்க சாப்பிட்ட அப்புறம் அவனுக்கு கொடுக்குறேன்னா அவன் எடுத்துக்கவே மாட்டான். ஏன்னா இஸ் ஆல்ரெடி ஃபுல். ஸோ பசியா இருக்கட்டும், இல்ல என்னது சாப்பாடா இருக்கட்டும், யாருக்காவது பணம் கொடுக்கறதா இருக்கு, எப்ப நமக்கு யாருக்கு அவசியம் வருதோ அந்த மாதிரி. ஆனா சரியான இடத்தில் கொடுக்கணும், சரியான நபருக்கும் கொடுக்கணும். அப்புறம் என்னது, அவர்களின் வருமானத்தில் யாரெல்லாம் அந்த மாதிரி இதை வந்து கொடுத்துருக்காங்க, நம்மளாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும். அட்லீஸ்ட் 10% கொடுக்கலாம். அவர்களின் வருமானத்தில் 50% கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு செலவிடுங்கள். இப்ப நம்ம கிளாஸ்ல எவ்வளவு பேர் வந்து டொனேஷன் கொடுக்குறா? Again, it is not force. Donation is also கழுத்துல கத்தி வச்சே கொடுங்க. ஏன்னா நம்ம ஃபீஸே வாங்குறது கிடையாது. அப்படி பணம் பறிக்கணும்னா ஃபீஸ் கட்டுங்க. இல்ல லெவல் 1 லெவல் 2 எல்லாம் படிக்கலாம், நம்ம பண்ணலாம். இல்ல இது ஃப்ரீ தான். ஆனாலும் பகவானுக்கு வந்து நம்ம கொடுக்கறது இது ரிட்டர்ன் கிடைக்கும் நமக்கு இல்லையா, டெஃபினட்டா கிடைக்கும். அப்ப நம்ம வந்து இப்ப இதெல்லாம் படிக்கிறோம்னா ஒரு மனசாட்சியோட பார்த்தோம்னா இல்ல கொடுக்கலாமே, நம்மளால முடிஞ்ச 100 ரூபாய் கொடுக்கலாமா, எனக்கு அவ்வளவுதான் முடியும், கொடுக்கலாமே. ஏன் 100 ரூபா தான் கொடுத்தான்னு கேட்க மாட்டேன். 500 ரூபாய் கொடுத்த 1000 ரூபாய் அப்படி இல்லைங்க. உங்க 1,00,000 இருந்தாலும் கொடுக்கலாம், இல்ல 1 ரூபா இருந்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா 50 ரூபா கொடுத்த டிவோட்டி இருக்காங்க. ஐ ஹேவ் த ரெக்கார்ட். அவளே ஏன்னா தேர் நாட் ஏர்னிங், காலேஜ் ஸ்டூடெண்ட் பாவம் என்ன கொடுப்பா, இருக்கிற பாக்கெட் மணில இருந்து கொடுத்துருக்கா பாவம். அப்ப அவளுக்கு பெருமையா சொல்லணுமா வேண்டாமா? டெஃபினட்டா ரொம்ப எனக்கு இதா இருந்தது. கொடுத்தப்புறம் என்ன வேண்டாம் சொல்லக்கூடாது இல்லையா, அவங்க ஆசையா கொடுத்துருக்காங்க. ஆனா அதே போலதான் மெசேஜ் போடுறதுக்குள்ள கொடுத்தாங்க இனிஷியேஷன் கிளாஸ்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ எனிவே அப்புறம் அவங்க இனிஷியேஷன்லாம் எடுக்கல, சும்மா தான் வந்து குரூப்ல இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் ஷி வாஸ் ஃபாலோயிங் எவ்ரிதிங். அப்போ அந்த இனிஷியேஷன் ஃபார்ம்ல எல்லாம் ஃபில்அப் பண்ணி ஷி வாஸ் அட்டெண்டிங். அவன் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அப்புறம் இதான் வேற எதுலையோ போயிட்டு தென் ஷி லெஃப்ட்.
இருக்கா, இஸ்கான்ல இருக்கா, நம்ம கிளாஸ் எல்லாம் பண்ணல, ஐ டோன்ட் நோ, என்னோட ஸ்டூடெண்ட் கிடையாது, பட் அங்க இது ஓகே. பேரார்வம் மற்றும் அறியாமை ஆகியவற்றில் தொண்டு செய்வது நேரத்தை வீணடிப்பதாகும். நல்லா, பேரார்வம்னா என்னது, பெருமை, நான் கொடுத்தேன், அதுல இருந்து ஏடிஜி சர்டிபிகேட் கிடைக்காதா, நான் கொடுத்தேன் 10 பேர்கிட்ட சொல்லி அது. அப்புறம் அறியாமை, அறியாமையில என்னது, கொடுக்கணுமேனு கொடுக்கறதும், யாருக்கோ எடுத்து கொடுக்கறது, சரியான நேரம் இல்லாம, சரியா இடம் இல்லாம, சரியான நபருக்கு கொடுக்காம அந்த மாதிரி கொடுக்கறது எல்லாம் இட் இஸ் வேஸ்ட், இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். நமக்கெல்லாம் ஒன்றும் அதை வந்து பெனிஃபிட் கிடைக்காது, பெனிஃபிட் எதிர்பார்த்து நம்ம கொடுக்கறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருந்தாலும் அது வேஸ்டா போறதை விட சரியான இடத்துல கொடுக்கலாமே, அந்த மாதிரி. ஸோ ரஜோகுணம் அண்ட் தமோ குணத்துல இருக்கிறவங்க கரெக்டா அது வந்து அந்த மாதிரி தொண்டு புரிஞ்சா அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப், இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். அப்புறம் 5வது என்னது, தமக. தமகன்னா என்னது, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும், சுய கட்டுப்பாடு, இது எல்லா ஆசிரமங்களுக்கும் பொருந்தும். என்னது, கிரகஸ்தாசிரம், வானப்பிரஸ்த ஆசிரம், சன்னியாச ஆசிரம் அண்ட் இது இந்த ஃபர்ஸ்ட் என்னது, பிரம்மச்சாரி மாதாஜி. அது படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எஸ்பெஷலி செக்ஸ் லைஃப் ஷுட் பி யூஸ்ட் ஒன்லி ஃபார் ப்ரொபகேட்டிங் கிருஷ்ணா கான்சியஸ் சில்ட்ரன். இப்போ எல்லாருக்குமே அது பொண்ணும். கிரகஸ்தாசிரமத்தையும் வந்து ஜஸ்ட் பொண்ணு இருக்கா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கானா டெய்லி செக்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. குழந்தைகள் பிறக்கணும்னாக்கா செக்ஸ் பண்ணி அந்த குழந்தை பிறக்கணும் இல்லையா. அதனால எப்படி வரணும், அந்த குழந்தை என்னத்துக்கு பிற போறோம், நான் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கேன், அந்த குழந்தையும் கிருஷ்ணா கான்சியஸா வளரணும், அந்த எண்ணத்தை குழந்தை பெற்றுக்கலாம். என்ன யாரு நினை வரும், அந்த குழந்தை இப்போ வர்றதே எங்க மங்களாரத்திக்கெல்லாம் வருது, அந்த குழந்தைய இது பண்ணும். அந்த ஐஸ்வர்யா மாதாஜி அவங்க அம்மா வந்து டாக்டர் தான், எல்லாத்தையும் விட்டுவிட்டு எல்லாம் ப்ரொஃபஷன் எல்லாத்தையும் விட்டுவிட்டு இங்க ஆசிரமத்திலே இருக்காங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் அங்க இருந்து குழந்தைய அப்படி வளர்த்துறாங்க. எல்லாராலையும் முடியுமா, அவங்கள ஒரு எக்ஸாம்பிளா தான் அந்த மாதிரி ஒரு கட் சட்டன் பண்றதுக்கு எஸ் ஒரு சல்யூட் தான் இல்லையா. எல்லாராலையும் முடியாது, அவங்க அந்த தைரியத்தோட பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படியும் வந்து வளர்த்துறாங்க. ஸோ இது வந்து என்னது, இது வந்து சுய கட்டுப்பாடு எல்லாருக்கும் பொருந்தும். குறிப்பாக பாலியல் வாழ்க்கை கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பரப்புவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். 11 ஓகே. நெக்ஸ்ட் என்னது, அடுத்தது தியாகம், யஜ்ஞம். யஜ்ஞம் யாரு பண்ணும், எல்லாருமே கிரகஸ்தாவா, ஓகே. ஃபேமிலி லைஃப்ல யாரு இருக்காங்களோ கிரகஸ்தன் தான் யஜ்ஞம்லாம் பண்ணலாம் அப்படின்னு. பொருள் வளங்கள், அதுக்கு என்னெல்லாம் வேணும், சாமான்லாம் வாங்கணும், அதுக்கெல்லாம் இது வேணுமே, பணம் வேண்டி இருக்குமே, அதனால. ஸோ அக்னிஹோத்திர யஜ்ஞம், இதெல்லாம் அக்னிஹோத்திரம்னா டெய்லியே பண்ணுவாங்க, அதெல்லாம் தான் பண்ணணும் ஆக்சுவலி. நம்ம இப்ப இதெல்லாம் பண்றதுக்கு நேரம் இல்லை, பட் ஆக்சுவலி பார்த்தா இந்த இல்லத்தரசி இல்லறத்துல இருக்கிறவங்க எல்லாம் டெய்லி அக்னிஹோத்திரம் யஜ்ஞம்லாம் பண்ணணும், அது தேவை. பொருள் வளங்கள் தேவை, அதெல்லாம் வாங்குறதுக்கு பொருள் வளம் வேணும். எனவே குறிப்பாக கிரகஸ்தர்களுக்கு தான் அது வந்து இருக்கு. சங்கீர்த்தன யஜ்ஞம் சிறந்தது. அதனால என்னது, செலவில்லாம என்னது இருக்கு, சங்கீர்த்தன யஜ்ஞம் இல்லையா. எனக்கு குரல் வான்னு கத்தினா எங்கேயோ போறது, கழுத குரலா இருக்குனாக்கா அது வந்து மகாமந்திரமே பெஸ்ட் சங்கீர்த்தன யஜ்ஞம், அதனாலதான் சொல்லியிருக்கேன். மகாமந்திரம் சொல்றதுக்குன்னா பெரிய குரல் வளம் பெருசாலாம் நல்லா பாடணும்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நம்ம என்னது, மகாமந்திரம் எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு நல்லது. ஏன்னா இந்த கலியுகத்துல அதுதான் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. அப்ப சங்கீர்த்தன யஜ்ஞம் சிறந்தது, மிகவும் மலிவானது, யார் வேண்டுமானாலும் செய்யலாம், தகுதி தேவை இல்லை. யாரு படிச்சிருக்கணும், படிக்காதவன், ஏழை பணக்காரன் இல்லை, சின்ன குழந்தை பெரியவா, ஒரு பாகுபாடு இல்லை, யார் வேணும் மந்திரம் சொல்லலாம். அப்புறம் மிக உயர்ந்த பலன், இந்த சங்கீர்த்தன யஜ்ஞம் பண்ணா நல்ல பலன் கிடைக்கும். அதனாலதான் எல்லாரும் நிறைய ஜபா பண்ணும்போது ஜபம், நம்ம கிளாஸை பத்தி சொல்லவே வேண்டாம், எல்லாரும் நல்லாதான் பண்றீங்க. யார் இன்னும் பண்ணது அவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வரலாம், ட்ரை பண்ணுங்க, அவ்வளவுதான். எல்லாரோட சூழ்நிலையும் சேமா இருக்காது, ஆனா இம்பார்ட்டன்ஸ் டு அது அப்படியே இருக்கவே இருக்கு. பகவானுக்கு ஆஃபர் பண்றது இருக்கவே இருக்கு, அது செகண்டரி. பட் ஃபர்ஸ்ட் என்னது, அதுக்கு அப்போ செகண்டரி தானே பண்ணவே போறது இல்லை, அப்படி கிடையாது. எப்பெல்லாம் முடியறதோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதான் சாப்பிடணும், அந்த லெவலுக்கு நம்ம வரணும். முள்ள ட்ரெயின் பண்ணலாம். இப்பவே எல்லாம் எவ்வளோ கண்டிஷன் போடுறீங்களே மாதாஜி, அப்படி நாளையில நான் லெவல் 2 பண்ண போறது இல்லைன்னு போகக்கூடாது சொல்றேன். இதெல்லாம் தான் பாதையில வந்து இது இந்த மாதிரிலாம் வரும், இப்பவே முதல்ல சொல்லி சொல்றேன். அப்ப 4வது லெவல் 5வது லெவல் போகும்போது என்னது, இதெல்லாம் நமக்கு ஈஸியா இருக்கும். இப்பவே நீங்க 16 ரவுண்ட் பண்ணும்போது என்னன்னா, லெவல் 3ல வந்தா கேட்பா எவ்வளவு ரவுண்ட் பண்றேன்னா, நான் தான் 16 ரவுண்ட் 6 மாசமா பண்றேன்னா ஷெல்டர் ஃபார்ம்ல எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டேனே அப்படிப்பா, அப்படியே அதிசயமா இருக்கும். தட்ஸ் வை வி ஆர் ட்ரைனிங். இப்பவே 16 ரவுண்ட் பண்ணுவாங்க, முடியவே இல்லை எனக்கு 2 ரவுண்ட் தான் முடியாதுன்னா நோ ப்ராப்ளம். வளர வளர இன்னும் லெவல் 3ல போகும்போது இன்னும் ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கொடுப்பாரு. உனக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, சரி உனக்கு அது போல நான் வழி அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பண்ணுவார். அப்புறம் என்னது, வேத படிப்பு, சுவாத்தியாய, நம்ம வந்து வேதங்களை எல்லாம் கற்கிறது. யார் எந்த லெவல்ல யார் படிக்கலாம், அப்படி எல்லாரும் படிக்கலாம், நம்மளும் படிக்கலாம். ஆனா மெயின் பிரதானமா யாருக்கு வந்து அது சொல்லியிருக்குன்னா பிரம்மச்சாரி லெவல்ல ஸ்டூடெண்ட் லைஃப், அவங்களுக்கு தான் ஈஸியா வரும். ஏன்னா சின்ன குழந்தைகள் ஈஸியா கிராஸ் பண்ணிப்பா, அந்த லெவல்ல அவங்களுக்கு வேலைக்கு போக வேண்டாம், வீட்டு பொறுப்பு வேண்டாம், பொறுப்பு இல்லை, சன்னியாசியாவும் போகவும் வேண்டாம். அவங்க வந்து ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருக்கும்போது
ஈஸியா கிராஸ் பண்ணிப்பாங்க. அப்போ அந்த டைம்ல அவங்க வேதங்களை வந்து கற்கணும். பிரம்மச்சாரிகளுக்கு பரிந்துரைக்கப்படுவது பிரம்மச்சரியம் மற்றும் வேத இலக்கியங்களை படிப்பதில் மனதை ஈடுபடுத்த. ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரியம் அவங்க வந்து செலிபஸி, மெயின்டைன் செலிபஸி எப்படின்னா இது செக்ஷுவல் லைஃப்ல இருந்து தூரம் இருக்கணும், ஏன்னா பிரம்மச்சரியம் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் வேத இலக்கியங்கள்லாம் கற்கிறது. இதுதான் அதனாலதான் அந்த காலத்துல இது குருகுல வாசம்லாம் கொடுத்தாங்க. அப்ப அது வந்து ரொம்ப சேஃப் மெத்தட். அம்மா அப்பா வீட்டுல எல்லாம் இருக்க வேண்டாம். படிக்க போயாச்சுன்னா 5 வயசு 6 வயசுல விட்டாச்சு, குருவோட வீட்டுல விட்டாச்சுன்னா அந்த குரு வீட்லயே இருந்து தொண்டு புரிஞ்சுட்டு 16 வயசு 17 வயசு 18 வயசு வரைக்கும் படிச்சு நல்லா முடிச்ச அப்புறம் தான் வருவா. அப்ப என்னது டோட்டலி இப்ப நம்ம இதுல குருகுலம் அப்ப சொன்னோம், இப்பவே தான் கோயில்ல தானே இருக்காங்க, அந்த குழந்தைகளும் கோயில்ல தானே வளருது. அதுக்காக ஸ்கூல் போகாம இல்லை, ஸ்கூல் போகும், அதுவும் நார்மல் ஸ்கூலுக்கு போகும். அதான் அந்த ஹோம் ஸ்கூலிங் எல்லாம் பண்றாங்களே நம்ம இதுல டிஸ்கவுண்ட்லயே இருக்காங்க டீச்சும் பண்றா. ஷீஸ் இன் எஸ்எஸ்சி, இப்போ போர்டு எக்ஸாம் என் கூட 6வது லெவல் பண்ணிட்டு இருக்கா. ஹிந்தியில டீச்சரும் இருக்கா. 5th ஸ்டாண்டர்டோ 6th ஸ்டாண்டர்டோ படிக்கும்போது அவ்வளவு நல்லா வந்து பக்தி. ஏன்னா அம்மா அப்பாவும் இஸ்கான்ல இருக்கிறதுனால நல்ல பக்தி அந்த குழந்தைக்கு, அந்த பொண்ணுக்கு. அவ வந்து இங்கிலீஷ்ல நல்லா படிப்பேன். எங்க கூட 6வது லெவல்ல இருக்கா. அண்ட் குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இதா இருக்கா, சேவையும் அது என்னது சேவா பண்ணிட்டு இருக்கா. ஸோ அதை அவ என்ன பண்றான்னா ஹோம் ஸ்கூலிங் தான். ஹோம் ஸ்கூலிங்லேயே அந்த மாதிரி அதான் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம இதுலயும் இருக்காங்க. ஓகே, அடுத்தது என்னது தப்பம்னா என்ன, தபஸ்னா என்னது, தப்போமயம், ஆஸ்டாரிட்டி. அனைவரும் எல்லாருக்குமே வந்து இது பொருந்தும். குறிப்பாக வானப்பிரஸ்தமுக்கு பொருந்தும். மனித வாழ்க்கை எனவே வேத கலாச்சாரம் விடுதலைக்கானது. மனித வாழ்க்கையில தானே விடுதலைக்கு நமக்கு தானே அந்த புத்தி தெரியும். ஒரு புழுக்கோ பூச்சிக்கோ ஆசை அவளுக்கு தெரியவே தெரியாது. எங்க மாட்டின்னு இருக்காங்க, எந்த மாதிரி உருவத்துல இருக்காங்க, அடுத்தது ஒரு இறப்பு வரும், அடுத்து எந்த உடலை எடுக்கணும், அவளுக்குலாம் அது தெரியாது. ஒன்லி ஒரு ஹியூமன் பீயிங் கேன் அண்டர்ஸ்டாண்ட். அப்படி இருந்தும் எவ்வளவு பேர் வரா இதெல்லாம் படிக்கிறதுக்கு, எவ்வளவு பேர் வரதில்லை. அதுதான் நிறைய பேர் இருக்காளே தவிர இந்த மாதிரி படிச்சு அப்புறம் முன்னுக்கு போறது ரொம்ப கம்மி தான். இதுதான் விடுதலைக்கானது ஒரு மார்க்கம். அதற்கு தபஸ் அவசியம். தபஸ்னா என்னது, அப்படி மெடிடேஷன் வந்து இப்படி என்னது மறந்து போயிட்டு, அது பத்மாசன்ல உட்காரணும், அரை பத்மாசன், முழு பத்மாசன், அதெல்லாம் இல்லை. இதுதான் பகவானை நினைத்து நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் பண்றது. காலையில எழுந்துக்க தபஸ்னா மெயினா டிட்டர்மினேஷன். ஐ வில் டூ இட், கண்டிப்பா நான் வந்து பண்ணுவேன், ஒரு நாள் நான் வந்து இதுல இருந்து விலக மாட்டேன். அதுதான் தபஸ்னாலே அதுதான் டோட்டல் டிட்டர்மின்ட் மைண்ட். அந்த மாதிரி ஒருவர் 50 வயதுக்கு மேல் குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும். அப்பப்போ 50 வயசுலதான் சில பேர்லாம் கல்யாணமே பண்ணிக்கிறான். இது எல்லாமே டோட்டலி அது என்ன கொடுத்துருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து ஏற்க முடியாது. பட் இன் ஜென்ரல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 50 வயசுல எல்லாம் கொஞ்சம் தளர்ந்து போயிடும். அப்புறம் பசங்களாம் ஒரு மாதிரி பெரியவாளா இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் அந்த ஏர்லி மேரேஜஸ்ல இருந்தது அந்த டைம்ல. இப்போ ஒரு மாதிரி சில பேர்லாம் அந்த மாதிரிதான் இருக்காங்க. போறோம் இனிமே வந்து பசங்க வந்து அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அதுல இருந்து வேலைக்கு வந்து அப்போ we'll get lot of time for பகவானோட தியானம் பண்றது. துறவு என்பது உடல், மனம் மற்றும் நாக்கில் இருக்கலாம் என்னது இருக்கணும் அப்படின்னா என்னது, உடலாலையும் துறவு வேணும், மனசாலையும். அப்புறம் நாக்கு, மெயினா நாக்கையும் கொடுத்தா சாப்பிடறதுக்கு ஆசை இருக்குமே. வயசு ஆக தான் இன்னும் நாக்கு கேட்கும், அப்படி சாப்பிடலாமா இப்படி சாப்பிடலாமா, எல்லாத்தையும் கண்ட்ரோல். அப்ப என்னது பக்தி மார்க்கத்துல போயிட்டோம்னாக்கா எல்லாம் கண்ட்ரோல் ஆயிடும். பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதான் சாப்பிடலாம். அண்ட் பகவான் வந்து இந்த இறைச்சி அப்புறம் என்னெல்லாம் நம்ம பேர்லாம் கூட எனக்கு தெரியாது, அந்த மாதிரிலாம் கேட்கவே இல்லையா. அவர் வந்து பூ வேணும், பழம் வேணும், தண்ணி வேணும், இவ்வளவு சிம்பிளா சொல்றாரு. அப்ப வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சாப்பிடணும். ஈவன் இது ஆனியன் கார்லிக் கூட எடுக்கும் பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியாது. அப்ப பகவானுக்கு அர்ப்பணை பண்ணதுதான் நான் சாப்பிட போறேன். அந்த மாதிரி டிட்டர்மின் பண்ணிட்டோம்னா என்னது, நாக்கும் பழக்கத்துக்கு வந்துடும். அதுவும் துறவு. நாக்கு கூட என்ன சொல்லும், வேண்டாம் நானும் துறவுல இருக்கேன், ஐ வில் நாட் ஈட் வாட் எவர் இஸ் நாட் கிவன் டு பகவான், நான் சாப்பிட மாட்டேன்னு அதுவும் சொல்ல ஆரம்பிச்சிடும். ஏன்னா மனசுதான், எல்லாம் மனசுதான் காரணம். மனசை நம்ம இறுக்கி பிடிச்சுட்டோம்னா எல்லாம் வழிக்கு வந்துடும். அப்புறம் மறுப்பவர்கள், இதை வந்து ஏற்காத்தவர்கள் என்பது வாழ்க்கையில் சிக்கனம் தேவையில்லை என்றும் ஊகங்கள் செய்து கொண்டே போகலாம் என்றும் கூறும் ஆன்மீகவாதிகள் இத்தகைய தத்துவம் பல பின்பற்றுபவர்களை ஈர்க்கிறது. என்ன புரியல. எப்படி வேணா வாழலாம், ஒரே லைஃப் தான், அந்த மாதிரி இருந்தா மோஸ்ட்லி வி கெட் அட்ராக்டட் டு தட். அந்த தத்துவம் அவளா அந்த மாதிரி சொல்லும்போது என்னது, மோஸ்ட்லி அப்படிதானே இல்லையா, கரெக்ட் தானே, என்னத்துக்கு அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணு போயிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது, மறுப்பவர்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓகே, சிம்பிளிசிட்டி. அடுத்தது என்னது, ஆர்ஜவம்னா சிம்பிளிசிட்டி. இது எல்லாருமே கடைபிடிக்கலாம். எளிய மற்றும் நேரடியான, ரொம்ப சிம்பிளா. சிம்பிளிசிட்டினா சிம்பிள் தானே, என்னது இருக்கிற ஸ்டைலும் சிம்பிள், உடையும் சிம்பிள், அந்த மாதிரி சிம்பிளா
லைஃப் ஸ்டைல் வச்சுக்கிறது, நேரடியா இருக்கிறது. அப்புறம் அஹிம்சை, நான் வயலன்ஸ் அப்படின்னா என்னது? அனைவரும். அஹிம்சை என்பது எந்த ஒரு உயிரினத்தின் முற்போக்கான வாழ்க்கையை சரிபார்க்காதது என்பதை குறித்து. இது ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், வேறொரு சாப்டர்ல பண்ணியிருக்கோம், அதனால ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம பண்ணி நினைவு இருந்ததுன்னா அதெல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணணும், நினைவு இருந்தது. ஸோ அஹிம்சா என்னது? யாரோ முற்போக்கா அப்படின்னா என்னது? ஆன்மீகத்துல முன்னேறத்துக்கு தடை இல்லாம அவங்களையும் நம்ம வந்து கொண்டு செல்லணும். அவங்களுக்கு நான் தான் திரும்பி திரும்பி சொல்றேன், 18 days கோர்ஸ் திரும்பி திரும்பி ஏன் எல்லா மாசம் நடக்கிறது? பிகாஸ் we want people to gain knowledge. ஒரு இந்த மாசம் படிச்சா போன மாசம் உனக்கு ஜாயின் பண்ண முடியல இல்லையா, அடுத்த மாசம் இருக்கு பண்ணு, இல்ல அடுத்த மாசம் எக்ஸாம், அப்படியா சரி அதுக்கு அடுத்த மாசம் பண்ணு. ஸ்டூடெண்ட் லைஃப்ல இது பண்ணும் சொல்லுவான், எக்ஸாம் இன்னும் பெரியவாள் ஆக we can always adjust. இல்லையா, எனக்கு காத்தால வந்து 6 ஆஃபீஸ் போறேன் அப்படின்னா 6 மணிக்கு இருக்கு, காத்தால 6 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போக மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இல்லைன்னா. ஸோ அவங்களுக்கு 6 மணிக்கு வச்சிருக்கோம். இல்ல அது நேரம் சரியில்லையா, சரி சாயந்தரம் 3 மணிக்கு, அதுவும் சரியில்லையா 7 மணி, இல்ல அதுவும் இல்ல எனக்கு வந்து ஆஃபீஸ் போயிட்டு 8 மணி ஆயிடுது, சரி 9 மணி இருக்கேன் டு அட்டெண்ட் தட். அப்ப நம்மளே வந்து எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி 4 கிளாஸ் வைக்கிறோம். 18 days கோர்ஸே 4 டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ். அடல்ட் தனியே, யூத் தனியே, சில்ட்ரன் தனியே. அந்த சில்ட்ரன்லயே ஆக்சுவலி 2 பிரிவு இருந்தது. ரொம்ப சின்ன குழந்தைல இருந்து 10 வயசு வரைக்கும், 11 வயசுல இருந்து 15, 18, 16 வயசு வரைக்கும் அப்படி. இப்ப அது குழந்தை எல்லாம் கம்மியா வர்றதுனால ஒரே சில்ட்ரனோட ஒரே கிளாஸ் வச்சுட்டாங்க, இல்லாட்டா அப்படியே இருந்தது. ஸோ எல்லாம் வந்து இவங்க வந்து எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, ஒரு ஃபீஸ் கிடையாது. டீச்சர்ஸ் என்ன டீச்சர்னா என்னது, நம்மளா சேவா தான் பண்றோம். இவ்வளவு பேர் இருக்காங்க, வாங்க படிங்கன்னா அதுக்கு கூடிய ஆளு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா கலியுகம் அப்படிதான் இருக்கும்னு பகவானே சொல்லிட்டார். என்ன ஸ்லோகம் நினைவு வரணும்? மனுஷியானாம் சஹஸ்ரேஷம், இதேதான் நினைவு வரணும். நிறைய மக்கள் இருக்கார்கள், எல்லாருக்கும் எல்லாம் நல்லவங்க தான். ஏன்னா அவங்களும் சச்சிதானந்தா தான், பகவானும் சச்சிதானந்தா, எல்லாம் நல்லவங்க தான். ஆனா தெரிய மாட்டேங்குது எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. ஒரு 1 hour, ஒரு டோட்டல் 24 hours ஒரு 1 hour பகவானுக்கு வந்து எடுக்க முடியாதா? பண்றவங்க இருக்காங்க, ஆனா அதவங்க இல்லை. இப்பவே என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டது என்ன, அதுக்கு பதிலே கிடையாது. இல்லையா, இப்பவே என்ன படிக்கணும்னா கரெக்ட் தான், இப்பவே என்ன படிக்கணும் அப்படிதான் தோணும் நமக்கு. நம்மளையும் கொண்டு போயிடுவா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்னது? உண்மைத்தன்மை, சத்தியம் பேசுறது. சில தனிப்பட்ட ஆர்வங்களுக்காக உண்மையை சிதைக்காதீர்கள். ஏதோ கொஞ்சம் சின்ன பெனிஃபிட்க்கு வேண்டி அதனால நான் போய் சொல்லிட்டேன், ஏதோ வயிற்றுலேயே சொல்லுவேன், அதெல்லாம் வேண்டாம். எப்பவுமே உண்மையை பேசுறது. அப்புறம் குறிப்பாக வேத அறிவுறுத்தல்கள், எக்ஸாம்பிள் என்னது? பகவத்கீதை வர்ணனைகளை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன. குறிப்பா என்னது, சீட பரம்பரையில வந்த அந்த மாதிரி உள்ளதுலதான் நம்ம வந்து அந்த உரைகள் தான் படிக்கணும். வேற யாராவது எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும், நான் வந்து பகவத்கீதா எல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து இட் வில் டேக் டு வேற எதுவுமே பாதையில நம்ம கொண்டு போயிடும். புரியாது, நமக்கு புரிஞ்சாலும் வேற பாதையில கொண்டு போயிடும். வேதங்களை புரிந்து கொள்ளும் செயல்முறை ஒருவர் அதிகாரத்திடமிருந்து கேட்க வேண்டும். ஸ்ருதி வாக்கியம். இப்ப நம்ம எல்லாம் என்னன்னு படிக்கிறோம்? பிரபுபாத் எழுதினதுதான். வந்து சீட பரம்பரையில வந்தவர். அப்ப நம்ம கரெக்டா வந்து ஸ்ருதி வாக்கியம் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். என்னது, ரிஷிமார்கள் எல்லாமே பகவான்கிட்ட இருந்து ஸ்ருதி வாக்கியம் காதால கேட்டுதான் அதெல்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சீட பரம்பரையா அப்படி வந்ததுல வந்து நம்ம அந்த ஒரு பிலாசபியை நம்ம ஃபாலோ பண்ணோம். முதல்ல எனக்கு வந்து இப்போ ஒரு ஆச்சாரியட்டேருந்து படிச்சேன், அப்படியா அவன் எந்த பிலாசபி ஃபாலோ பண்றான், அவனோட குரு யாரு அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு குரு எல்லாம் கிடையாது, அவனுக்கே எல்லாம் நோ சான்ஸ்கிரிட்லாம் தெரியும், அதனால அவன் வந்து சொன்னான். நோ, தென் வி ஷுட் நாட் லேர்ன் ஃப்ரம் சச் பீப்புள். இப்போ இஸ்கான்னாக்க நமக்கு கண்ணு மூடி நம்ம வந்து படிக்கலாம். ஏன்னா வந்து எல்லாம் வந்து அந்த சீடர் பரம்பரையில வந்தது. ஓகே, இது லாஸ்ட் இதுன்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன் எவ்வளவு டைம் ஆயிடுத்து எனக்கு நடுவில் பார்க்க எனக்கு புரியல. 4 மணி இங்க அப்படின்னா 8:30 மாதாஜி. 8:30 கொஞ்சம் 8:45 8:50 வரைக்கும் போட்டோம். ஓகே, அப்புறம் என்னது? ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்கர். என்னது? அக்ரோதக. குரோதம்னா என்னது? கோபம். கோபத்துல இருந்து விடுதலைன்னா என்னது? அக்ரோதக. கோபத்துல இருந்து விடுதலை. அது எல்லாருக்குமே பொருந்தும். சன்னியாசிக்கும் பொருந்தும், கிரகஸ்தனுக்கும் பொருந்தும், பிரம்மச்சரியமனுக்கும் பொருந்தும், வானப்பிரஸ்தனுக்கும் பொருந்தும். ஆத்திரம் ஊட்டல் இருந்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆத்திரம் இல்லாம இருக்குமா? ஏதோ பார்த்து யாரும் தூண்டி விட்டுடுவா. ஆனாலும் பொறுமை பொறுமை பொறுமைன்னு பல்ல கடிச்சு பொறுத்து கொள்ள வேண்டும். கோபம் முழு உடலையும் மாசுபடுத்துகிறது. கோபம் என்பது பேரார்வம் மற்றும் காமத்தின் விளைபொருள். இது அது ஒரு இஃபெக்ட். கோபம் வர்றதுனால என்னது? ஏன் அந்த கோபம் வருது? எதிர்பார்ப்பு. எனக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைக்கல, பத்தியா ஐ ரியலி ட்ரைட் சோ மச், ஐ டிட் நாட் கெட். அது யாருக்கு வரும்? ரொம்ப அந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வரும். அப்புறம் வந்து ரொம்ப இது காமம், ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசை, அதீத ஆசை இருக்கும், அது கிடைக்கல, அப்போ டெஃபினட்டா அந்த கோவம்லாம் வரும். அப்போ அதெல்லாம் வந்து பொறுத்து கொள்ளணும். சோ வாட் அப்படின்னு. அப்புறம் துரத்தல்.
தியாக மனப்பான்மை யாருக்கு? எல்லாருக்கும் வேணும். எல்லா 4 ஆசிரமங்களுக்கு வரவர்களுக்கும் வேணும். பொருட்களை சரியாக பயன்படுத்துதல், அதாவது கிருஷ்ணரின் செயலில் எல்லாம் பண்ணும்போது என்னது, என்னோடது ஒண்ணும் இல்லை, எல்லாமே கடவுள் கொடுத்ததுதான். அந்த மாதிரி நினைச்சாலே போறோம், எல்லாம் தியாகம் பண்ண வந்து நான் வாங்கினேன், என்னுடையது, உடைக்காதே, தொடாதே, அது என்னுடையது அப்படின்னா சொன்னாதான் ப்ராப்ளமே அங்கதான் வருது. அதனால எல்லாமே என்னது பகவான் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு போகணும். அப்புறம் என்னது அமைதி, அதுக்கு என்ன பேரு? சாந்தி. அது எல்லாருக்கும் எகைன் அமைதி எல்லாருக்கும் இது என்னதுக்கு மெயின்டைன். குழப்பமான உணர்ச்சிகளால் பாதிக்கப்படுவதில்லை, அது அமைதியான சரிசமநிலை. சாந்தியா எழுதி சொல்லுவாங்க. சாந்தி மனசை வந்து அமைதியா வச்சுக்கிறது, டர்புலண்ட் மைண்டை வச்சுக்க வேண்டாம். அதுக்கு இது உதவும்னாக்கா ஜபா, நல்லா ஜபா பண்ண என்ன ஆயிடுனா அப்படியே அமைதி வந்துடும். அப்புறம் இது அப்பைஷுனம், அவர்ஷன் ஃப்ரம் ஃபால்ட் ஃபைண்டிங் அப்படின்னா தவறு கண்டறிவதில் வெறுப்பு. யாரை பத்தி நம்ம வந்து குத்தம் சொல்லக்கூடாது. ஒருத்தனை இப்படி குத்தம் சொல்றேன்னா ஒரு விரல் தான் அவனை பத்தி காட்டுறது, அவனை சுட்டி காட்டுறது, பாக்கி 3 நம்மளை காட்டுறது. அப்படின்னா என்னது, 3 மடங்கு நம்ம கிட்ட அவ்வளவு இது இருக்கு. நம்மள எதிர்க்கிறவா எவ்வளவு பேர் இருப்பா, நமக்கு கண்ணுக்கு தெரியாது. நம்ம முன்னாடி எல்லாம் ஸ்வீட்டா பேசுவா, பின்னாடி பார்த்தா தான் தெரியும் அவளுக்கு என்ன அப்படி இப்படின்னு பேசுவா. ஆனா நம்ம இன்னொருத்தால குத்தம் சொல்றோம்னா நம்மள குத்தம் சொல்றதுக்கு 3 பேர் இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா 3 பேர்கள் நம்மளை காட்டுறது, நம்மளே அதை காட்டிக்கிறோம். சோ அதனால அதை பண்ணக்கூடாது. திருடனை திருடன் என்று அழைப்பது பரவாயில்லை, ஆனால் தேவையில்லாததில் தவறி அல்லது திருத்தம் வேண்டாம். வீட்டு கரெக்ட் சம்படி. அதனால நம்ம அந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். அதனால நம்ம முடிஞ்சது ஹெல்ப் பண்ண பார்க்கணும். இது மாதிரி இருப்பா அப்படின்னா பசங்களை அது மாதிரி வளர்க்க முடியுமா? இல்ல ஒன்றும் குத்தம் பண்ணக்கூடாது, அவங்க எப்படி வேணா நடந்துக்கிட்டோம், அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இதான் இந்த காலத்துல எல்லாம் அடிக்கக்கூடாது, ஒண்ணு சொல்லக்கூடாது சொல்றாங்க. அவங்களையும் திருத்தணும், நம்ம சொல்றதை சொல்லணும். ஆனா ஒரேடிய கண்டிப்பு கராரெல்லாம் நடத்தினா ஓடி போயிடுவா, வீட்டை விட்டே ஓடி போயிடுவா. ஒரு மாதிரி ஒரு வயசான பசங்களை எல்லாம் நம்ம ரொம்ப சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். நீ எந்த நேரமும் கண்டிப்பு இதா இருக்க, நான் போயிடுறேன், என்னால தனியா வாழ முடியும், நான் போயிடுவான். அதனால பசங்க சின்னதா இருக்கும்போது நல்லா கண்டிப்பு கரார வளர்த்தணும். ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கக்கூடாது. திருடனை திருடன் என்று அழைக்கலாம், ஆனா சும்மாவே ஒருத்தரை பத்தி குத்தம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கம்பேஷனேட் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், அனைவரிடத்திலும் அனைத்து உயிரினங்களுக்கும் இரக்கம் காட்ட வேண்டும். அது எல்லாருக்கும் பொருந்தும். ஆன்மீக அறிவை அளிக்கிறது. பிரசாதம், புத்தகங்கள், புனித பெயர், இதெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். பிரசாதம், புக்ஸ் எல்லாருக்கும் வந்து என்னது, ஆன்மீக அறிவை அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. தயா, அனைத்து உயிரினும் இரக்கம் காட்டணும், ஆன்மீக அறிவை வளர்த்தணும் வேணாம் போடலாம். அதே போல பிரசாதம் நைவேத்தியம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிட்றது, புத்தகங்கள் விநியோகம் பண்றது, புனித பெயர் எடுக்கிறதுனா என்ன அர்த்தம், ஜபா பண்றது, புத்தகங்கள் என்ன கொடுத்தது, ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸும் நினைக்கலாம். யூ கேன் டிஸ்ட்ரிபியூட் புக்ஸ். இப்போ வரும் கீதா ஜெயந்தி எல்லாம் வரும்போது புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் லோ ரேட்ல வாங்கி எல்லாருக்கும் கொடுங்க. ஆனா நீங்க வந்து பணம் கேளுங்க, சும்மாலாம் வாங்கி கொடுக்க வேண்டாம். அது வந்து பிரபுபாதா இஸ் நாட் சப்போர்ட்டிங். சும்மாலாம் கொடுத்தோன்னா அதுக்கு விலை இல்லாம போயிடும். அவங்க வந்து நீங்க கடையில இருந்து வாங்கினா இவ்வளவு விலை, எங்க கிட்ட இருந்து வாங்குங்க, நான் 5 புக்கு சேர்த்து வாங்கினதுனால எனக்கு கம்மி விலையில கிடைச்சிருக்கு, அந்த அமௌண்ட் நீங்க கொடுத்தா போறோம் அப்படின்னா வாங்கிப்பா. சரி, அதை வச்சு நான் என்ன பண்றது, சேருங்க. 18 days கோர்ஸ் நடக்கிறது எங்க எல்லா மாசமும். இப்ப 50வது, இப்ப அடுத்த மாசம் நவம்பர்ல நடக்க போறது 50th. ஸோ 50 கிளாஸ். இப்போ இந்த 49th கிளாஸ் நடக்கிறது இப்போ. ஸோ யூ கேன் இமேஜின் எவ்வளவு நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு. படிக்கிறவ இப்போ கம்மியாயிட்டா. ஆனா அந்த காலத்துல அவ்வளவு நிறைய பேர் படிச்சுட்டு இருந்தா. ஸோ யூ மீன் எப்போ பாக்கி எல்லாரும் படிச்சு முடிச்சாச்சா? இப்போ எல்லாருக்குமே பகவத்கீதா தெரியுமா? இல்லை. இப்போ நாட்டம் கம்மியா போயிடுது. இப்போ கோவிட்லாம் போனதுனால எல்லாரும் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சா. பட் தட் கேனாட் பி ரீசன், ரைட்? இப்போ நம்ம கிளாஸ்லயே வேலைக்கு போறவங்களும் தான் வந்து படிக்கிறாங்க. இது இருந்ததுன்னா நமக்கு வந்து ஆசை இருக்கு படிக்கணும்னு ஒரு மனதுல இது இருக்கணும். எனக்கு டிட்டர்மினேஷன் இருந்ததுன்னா படிக்க வருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. சின்ன குழந்தைகளும் காத்தால 6 மணி கிளாஸ்க்கு வரதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன தெரியல, எனக்கு தோணுது பேரண்ட்ஸே சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல உனக்கு எக்ஸாம், நீ 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிற, ரொம்ப ஆடுப்பா, நீ படிப்போதே, இப்போ என்ன பகவத்கீதா எல்லாம் படிக்கிறேன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பசங்களாம் ஆர்வமா வந்த பசங்களாம் கூட இப்ப வரமாட்டேங்கிறாங்க. இல்ல அந்த பசங்க தான் அந்த மாதிரி இருக்கணும். பேரண்ட்ஸ் சொல்லணும், திருத்தணும். இல்லப்பா இதெல்லாம் விடக்கூடாது, இன்னும் 1 hour தானே, நீ வந்து அதுவும் மியூட்ல தான் இருக்க போறாங்க. வீடியோ மியூட்டு, ஆடியோ மியூட்டு, சும்மா கேட்கணும். கேட்டுட்டே இருக்கலாம். 1 டைம் படிச்சாலாம் வராது. எனிவே, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நம்மளும் வீட்டுல உள்ள பசங்களையும் நம்ம அந்த மாதிரி வளர்த்தணும். சின்ன வயசுலயே போட்டோம்னாக்கா கேட்பாங்க. ஒரு 10 வயசு ஆயிடுத்து, 12 வயசு 13 வயசுல கேட்க மாட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னது, பிரசாதம். டெஃபினட்டா இப்ப நம்ம வீட்டுல பிரசாதம் தான் பண்ணணும், பகவான் ஆஃபர் தான் பண்ணணும், அதை தான் நம்ம வீட்டுல சாப்பிடணும். அந்த ஒரு கண்டிப்பு இருந்ததுனாக்கா எல்லாமே
ஸ்ட்ரீம்லைன் ஆயிடும். முள்ள பண்ணலாம். ஒரேடியா இன்னைக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சாச்சு நீங்க எல்லாம் பிரசாதம் தானாக்கா அதெல்லாம் முடியாது. நம்ம வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அவங்களையும் வந்து சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். அதுக்குன்னு என்ன இது கிடையாது. அதான் நான் இன்னைக்கே சொன்னேன், பிரெயின் வாஷ் நீங்க இஸ்கான்ல ரொம்ப பிரெயின் வாஷ் பண்றீங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னாலும் ஆமா அவ்வளவு அழுக்கா இருக்கு, என்ன பண்ணோம், அழுக்கா இருக்கிறதுனால தான் நாங்க வந்து பிரெயின் வாஷ் பண்றோம். அழுக்கு இல்லாம வச்சுங்களேன், உங்க மைண்ட் இது பிரெயின் அழுக்கு இல்லாம வைங்க, போய் நாங்க எதுக்கு உங்களை பிரெயின் வாஷ் பண்ண போறோம் அப்படின்னு பதில் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. எனிவே புனித பெயர் எடுக்கணும். என்னது ஜப்பா பண்ணும், நிறைய ஜப்பா பண்ண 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 சரியா. அப்புறம் ஃப்ரீடம் ஆஃப் கவெட்டஸ், பேராசை. கவெட்டஸ்னா பேராசையில இருந்து சுதந்திரம். ஆலோலுப்துவம், இது அனைவருக்கும் பொருந்தும். மிகவும் ஆவல், பேராசை. தொண்டு மற்றும் துரத்தல், தொண்டு மற்றும் துரத்தல். ஓகே. அப்புறம் ஜென்டில்னஸ், மென்மையா இருக்கிறது. மார்தவம், அனைவருக்கும் இது பொருந்தும். அனைத்து உயிரினங்களுடன் நட்பு. அப்ப மென்மையா எல்லாரிடத்தும் மென்மை, அதாவது எல்லாத்தையும் சாஃப்டா நடந்துக்கிறது. அப்புறம் அடக்கம், ஹ்ரீர்னா என்னது, அடக்கம். இது அனைவருக்கும் பொருந்தும். do not perform abominable action and be very modest. அருவருப்பான செயல்களை செய்யாதீர்கள் மற்றும் மிகவும் அடக்கமாக இருங்கள். எஸ். அடுத்தா ஹரே கிருஷ்ணா. ஓ இன்னும் இருக்கு. ஓ 26 இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதையும் படிச்சு முடிச்சு விடுறேன். இன்னைக்கு அவ்வளவுதான். இன்னைக்கு எத்தனை மணி? 8:30 மணி இல்லையா? இன்னும் 15 நிமிஷத்துல எவ்வளவு முடியாது பார்க்கலாம். ஓகே. அடுத்தது என்னது? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா? இதெல்லாம் சும்மா அப்படிலாம் மிஸ் பண்ண முடியாது. இப்படி எடுத்து சொன்னாதான் புரியும். ஐ திங்க் அந்த மாதிரி நினைக்கிறேன் நான். ஐ ஹோப் இட் இஸ். உங்களுக்கு எல்லாம் அது டைம் வேஸ்டா தோணல நினைக்கிறேன்னா. ஹரே கிருஷ்ணா. இல்ல டைம் வேஸ்டா தோன்றதுன்னா ஸ்கிப் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. யாருமே கிளாஸ்ல இல்லைன்னு நினைக்கிறேன், எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. இல்ல மாதாஜி, டைம் வேஸ்ட் எல்லாம் இல்ல மாதாஜி, இதுதான் முக்கியம் சொன்ன மாதிரி. ஒரு வாட்டி ஒருத்தர் 2 பேர் சொன்னானாக்கா எனக்கு ஒரு இதா இருக்கும், நிம்மதியா இருக்கும். இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி, நிறைய மாதாஜி கிளாஸ் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் மாதாஜி. இல்ல இது சாப்பிடுற நேரம் வேற இல்லையா மாதாஜி? நான் இப்ப எதிர்பார்க்க முடியாது எல்லாரும் கிளாஸ் ஒழுங்கா அட்டென்ட் பண்றீங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. பாவனி மாதாஜி என்ன கூட்டிட்டு போங்க, சொல்லிட்டெல்லாம் இல்ல, என்னையும் கூட்டிட்டு போங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஒரு ஸ்டடி டிட்டர்மினேஷன், என்னது நிலையான உறுதிப்பாடு. அச்சாபலம், அனைவருக்கும் பொருந்தும். இது என்னது, தோல்வியை பொருட்படுத்தாமல் அவரது முயற்சிகளில் கிளர்ச்சியோ விரக்தியோ இல்லை. அந்த மாதிரி அது கொஞ்சம் வேர்ட் ஃபார்மேஷன் சரியில்ல. ஒரு முயற்சி வந்து கண்டிப்பா நான் வந்து, ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மியூட்ல இருங்க. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா நான் பண்ணுவேன், டிட்டர்மினேஷனோட இருக்கணும். அதனால வந்து கிளர்ச்சி விரக்தி, போறோம் என்னால முடியல, அந்த மாதிரி வீழ்ச்சி, அதெல்லாம் வீழ்ச்சி தான். ஏன்னா அந்த மாதிரிதான் ஆயிடுறது. 18 days ஸ்கூல் பண்ணி இதெல்லாம் முடியாது, இனிமே நம்மளால லெவல் 2 எல்லாம் எங்க பண்றது அப்படின்னா இல்லாம தூக்கி நம்மளால முடியற அளவுக்கு போலாமே. ஒரேடியா டாப்ல போனோம் பிரபுபாத் மாதிரி, பிரபுபாத் நம்மளால ஆக முடியாது, நமக்கே தெரியும். அந்த லெவல் போல, அது வரைக்கும் போலன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாமே. சரி இன்னும் கொஞ்சம் ஜபா பண்ணலாமே, இன்னும் கொஞ்சம் ஆன்மீகத்துல போலாமே, இன்னும் கொஞ்சம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பண்ணும்போது ஒரு லெவலுக்கு போய் அதுலயே திளைத்து நிற்கலாம். ஸோ அதனால விரக்தி ஆகக்கூடாது, ஒரேடியா வந்து ஆவேசம் வந்து அந்த மாதிரி வேண்டாம். பொறுமை மற்றும் உறுதியுடன் முன்னேறுங்கள். அப்புறம் வீரியம், தேஜக, இது யாருக்கு பொருந்தும்? க்ஷத்ரியர்களுக்கு பொருந்தும். தேவைப்படுவோருக்கு பாதுகாப்பு அளிக்க வல்லவர். எல்லா பிராமணர்ஸ்லாம் நான்லாம் நல்லா தைரியசாலி, நான்லாம் பாதுகாப்புறேன்னு சொல்ல முடியாது. வைசியர்கள் பணத்துல பிசினஸ் பண்ணுவாங்க, சூத்ரர்கள் உழைப்பாங்க. அப்ப இந்த தைரியம் யாருக்கு இருக்கு? க்ஷத்ரியர்களுக்கு தான். அந்த வீரியம்னு என்னது, ஒரு தைரியசாலி. அஹிம்சையை முன்வைக்காமல் தேவைப்படும் போது வன்முறையும் பயன்படுத்துங்கள். இல்ல நீ வந்து இது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆர்மிஸ் எல்லாம் இல்ல யாரையும் கொலை பண்ணக்கூடாது, எனக்கு பாவம் கிடைக்கும் ப்ளீஸ் போப்பான்ல, அவன் எனிமி எல்லாம் பேச முடியாது. அங்க எங்க கொலை பண்ணுமோ அங்க கொலை பண்ணதான் வேணும், பிகாஸ் ஹி இஸ் டூயிங் ஹிஸ் ஜாப். ஸோ க்ஷத்ரியரால தான் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதா இருக்க முடியும். நம்ம நிறைய அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்ல. கர்ணன் வந்து க்ஷத்ரியன் வந்து கண்டுபிடிச்சிட்டான். அவன் வந்து அந்த தேள் கொட்டித்தான், இன்னொரு ஸ்டோரி இருக்குல்ல, தேள் கொட்டிட்டு அவன் வந்து பொறுத்துக்கிறான். இந்த பொறுமை வந்து ஒரு பிராமணனுக்கு வராதே, ஒரு இவனுக்கு வராதே, இது இவனுக்கு தான். அப்போ இவன் பேசிக்கலி இஸ் க்ஷத்ரிய பிளட் தான் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கு மாதாஜி. அப்ப அந்த மாதிரி ஸோ என்னது, ஒன்லி ஒரு க்ஷத்ரியனால தான் அந்த வந்து ஒரு என்னது எதிர்த்து ஒரு சண்டையிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். அப்புறம் மன்னிக்கும் தன்மை, ஃபர்கிவ்னஸ். இது யாருக்கு பொருந்தும்? எல்லாருக்கும் தான் பொருந்தும், எல்லாருமே, எஸ்பெஷலி க்ஷத்ரியாஸ். ஓகே. மற்றவர்களின் சிறு குற்றங்களை மன்னியுங்கள். இதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும். ஓகே. இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றோம்னா, ஓ நம்ம கிட்ட என்னெல்லாம், ஓ இதெல்லாம் இருக்கே மிட்டா, இதெல்லாம் நம்ம விடுபடணும், ஓ இதெல்லாம் நான் தான் பின்பற்றுறேன், எஸ் ஐ எம் இன் குட் ட்ராக் அப்படின்னு நினைச்சுக்கலாம். மற்றவர்களின் சிறு சிறு குற்றங்களை மன்னிக்கணும் நம்ம. அதெல்லாம் திரும்பி திரும்பி அதே மனசு வச்சு வெஞ்சன்ஸ் வச்சு, நீ அன்னைக்கு அப்படி சொன்னியே இன்னைக்கு இப்படி சொன்னியே அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது.
ஒருவன் தன் எதிரிகளை அடக்க முடிந்தால் அவன் சில நிபந்தனைகளின் கீழ் மன்னிப்பு காட்டலாம். எஸ், எதிரி நமக்கு எல்லாம் இருக்காது. தன் எதிரிகளை அடக்க முடிந்தால், ஓகே நீ என்னோட எதிரி தான், ஆனா நீ வந்து மன்னிப்பு கட்டு வர, சரி இந்த கண்டிஷன்ல ஐ எம் ரெடி டு எக்ஸ்கியூஸ் யூ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது பண்ணி நம்ம வந்து மன்னிக்கலாம் அப்படின்னு. ஓகே, வாட் ஃபார்ட்டிடியூட், துணிவு. திருத்திகி, அனைவரும், இது எல்லாருக்கும் பொருந்தும். எஸ்பெஷலி க்ஷத்ரியாஸ். கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது மனம் மற்றும் உணர்ச்சி வலிமை. ஓகே, மனசையும் நல்லா தைரியமா வச்சுக்கணும், உணர்ச்சி வசப்படாம நொந்து போகாம நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகே, அது வந்து துணிவு. அப்புறம் தூய்மை, சௌச்சம். இது யாருக்கு? வைஷ்ய, எஸ்பெஷலி வைஷ்யா எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா வைஷ்யர்களுக்கு தட் இஸ் உள்ளியும் தூய்மையா வச்சுக்கணும். மனம் மற்றும் இதயம். வெளிப்புறம் என்னது? உடல் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வது. தூய்மை வேணும். கருப்பு மெயினா வாழ்க்கையின் வைஷ்யா கொடுத்துருக்கானா ஈஸிலி தே கெட் கேரிட் அவே வித் கருப்பு பணம். அவள் நிறைய பணம் சம்பாதிச்சா எப்படி நம்ம வந்து அதை டாக்ஸ் சேவ் பண்ணலாம், அண்டர் த டேபிள்லாம் நீ எனக்கு டீல் பேசி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், எனக்கு வந்து எனக்கு அந்த கான்ட்ராக்ட் கொடு அப்படின்னு. அந்த வைஷ்யர்களுக்கு என்னன்னா ஒரே நோக்கம் என்னன்னா எனக்கு எப்படியாவது அந்த பிசினஸ் கிடைக்கணும். ஸோ அதுக்கு தே வில் டு எனிதிங் ஃபார் தட். ஸோ அதனால அவளுக்கு வைஷ்யர்ஸ், எஸ்பெஷலி ஃபார் வைஷ்யர்கள் இது பிசினஸ் பீப்புள் கொடுத்துருக்கா. பட் எல்லாருமே இது பண்ணணும். உள்ளும் தூய்மையா இருக்கணும், வெளிப்புறமும் நம்ம வந்து பேசுற பேச்சா இருக்கட்டும் எல்லாமே தூய்மையா இருக்கணும். உடல் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதிலும் உண்மையா இதா இருக்கும். அப்புறம் கருப்பு சந்தை அல்லது கீழ்த்தரமான பரிவர்த்தனைகள் இல்லை. அவனை கொண்டு சாச்சிடும், அப்புறம் நம்ம இது பண்ணலாம் அப்படிலாம். இப்ப அதெல்லாம் தான் நடக்கிறது இல்லையா, பிக்சர்ல எல்லாம் பார்க்கலாம். பொறாமையிலிருந்து விடுதலை, அதுக்கு என்ன பேரு? அத்ரோஹோ. துரோகம், அத்ரோஹோ. அப்புறம் என்னது? பொறாமையை கொள்ளக்கூடாது. இது எல்லாருக்கும் பொருந்தும். மற்றொருவர் மீது வெறுப்பு இல்லை, யார் மீது நம்ம வெறுப்பு காட்டாம இருக்கிறது. ஒரு லாஸ்ட் 26வது என்ன குட் குவாலிட்டினா மரியாதை மீதான மரியாதை எதிர்பார்க்காம ஆர்வத்திலிருந்து விடுதலை. நதிமானித அப்படின்னா எஸ்பெஷலி சூத்ராஸ், மற்றவர்களை மதிக்க வேண்டும். தேவையற்ற கௌரவம் மற்றும் கௌரவத்தால் ஒருவர் கொழுத்தப்படக்கூடாது, ஆனால் தனது சொந்த நிலையில் இருக்க வேண்டும். மற்றவர்களை மதிக்க வேண்டும். அப்ப யாரு போயினாக்கா சூத்ராஸ் தான் எல்லாருக்கும் வந்து என்னது வேலை செய்யற, அவங்களுக்கு வந்து வேலை செய்யற கேட்டகரி தானே. ஸோ எல்லாருக்கும் வந்து வேலை வந்து சலாம் சாப். ஒரு வாட்ச்மேன் இருந்தா என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் ஒரு சலாம் தான் அடிப்போம். அது வந்து நீ ஆர்டினரி கிளர்க்கா இருக்கட்டும், ஆர்டினரி பியூனா இருந்தாலும் வாட்ச்மேன் வில் டூ சலாம் ஈவன் ஃபார் த டாப் மோஸ்ட் இருந்து. அவன் வந்து எல்லாருக்கும் மதிப்பு கொடுப்பான். ஸோ அது மாதிரி ஆனா வந்து எதிர்பார்க்க கூடாது, நமக்கு எல்லாரும் வந்து மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க கூடாது. இதெல்லாம் தான் நற்குணங்கள். இதெல்லாம் இவ்வளவு சொல்லியாச்சு, 26 நற்குணங்கள். இப்போ அடுத்தது என்ன? இப்போ 8:30 மணிதான் ஆறுதா? ஹரே கிருஷ்ணா. அப்போ 8:30 பார்த்து இப்போ 8:30. ஹரே கிருஷ்ணா. மணி எவ்வளவு? என்னோட எப்படி பார்த்தா எனக்கு இன்னும் ஆயிருக்கு மாதாஜி. இப்போ எனக்கு இன்னும் 4 மணி தான் காட்டுறது. ஆக்சுவலி 4:15 காட்டணும். அப்ப டைம் சேஞ்ச் ஆகுதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி சண்டே தான் கரெக்டா 8:43. எனக்கு அப்படி டிஃப்ரெண்டா காட்டுறது. ஆயிடுத்து, இப்போ சரியா எடுத்து 4:15 இன்னும் இதா இருந்தது என்னோட ப்ராப்ளம். இப்போ 4:15 காட்டுறது. ஓகே, எடுத்தா ஓகே. ஹரே கிருஷ்ணா. இன்னும் இன்னைக்கு வெனஸ்டே தானே, தேர்ஸ்டே ஃப்ரைடே ஏன் மூவ் ஆக மாட்டேங்குது? ஹரே கிருஷ்ணா. கம்ப்யூட்டரே சொல்றது போரும் நீ கத்துறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. It's my movie. I think I have to stop it. Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. கரெக்டா இருக்குன்னா இப்படி இப்பதான் மூணு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. தெரியறதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஓகே, அப்ப படிங்க. இப்ப சுதந்திர தேவி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தம்போதர்பபி கரெக்ட் தானே மாதாஜி? தம்போதர்பபிமானச்ச क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं चापि जातस्य पार्थ संबतम् आसीरीम्. हरे कृष्ण माताजी. आसूरीम्. மெதுவா கேட்டது எனக்கு.
pride, arrogance, conceit, anger, harshness, and ignorance. These qualities belong to those of demonic nature. என்னெல்லாம் என்னெல்லாம் கொடுத்தனா pride, அதுதான் பெருமை. பிரிதாவின் மைந்தனை தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்களாகும். இது வந்து சிம்பிளா சொல்லிட்டேன், ஆனா நிறைய வரும், இனிமேதான் வரப்போறோம். இது இந்த இதுல கொடுத்துருக்கா. எஸ், அடுத்தது யாரோ ஒருத்தர் 1-2 பேர் படிச்சுடலாம். யாரு நெக்ஸ்ட்? ஸ்ரீதேவி மாதாஜியா யார் இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. அப்படி இருக்கேடா, அப்படிங்கோ. எனக்கு இந்த லிஸ்டே காணும். ஏதாவது 4th மாதாஜி? 5வது, 5th. दैवी संबत मोक्षाय निबंधा याश्री मता माशुष संबदम दैवीम अभिजादो असि पांडवः. Very good. The transcendental qualities are conducive to liberation. அப்படின்னா என்னது? இந்த ஆழ்நிலை நல்ல ஒரு குணங்கள் எதில் அது எதுக்கு வழிவகுக்கும், எதுக்கு அது வந்து சாதகமா இருக்கு? நமக்கு முக்தி கிடைக்கிறது, லிபரேஷனுக்கு தான் அது சாதகமா இருக்கு. whereas demonic qualities make for bondage. demonic அசுர குணங்கள் எதுல நம்ம கொண்டு செலுத்தும்? கட்டுப்பட்ட ஒரு ஆத்மாவாக தான் வந்து நம்மள அதுலதான் வந்து கொண்டு செல்லும். do not worry o son of Pandu, for you are born with divine qualities. இவ்வளவுலாம் சொல்லிட்டு இருந்து பாண்டு அவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து தட்டி கூட இல்ல, ஆனா நீ கவலைப்படாதே, நீ வந்து நல்ல குழந்தைதான் பிறந்திருக்க, நீ வந்து டிவைன் குவாலிட்டிஸோட தான் பிறந்திருக்க அப்படின்னு. அப்ப நம்ம வந்து நம்ம டிவோட்டிஸ் வந்து நீங்களும் சச்சிதானந்த தான், நீங்களா நல்லவர்னு சொல்றது தப்பே கிடையாது. ஏன்னா பகவானே வந்து இவருக்கு அர்ஜுனனுக்கு தட்டி கொடுக்குறா, இதெல்லாம் அசுர குவாலிட்டி, இதெல்லாம் தெய்வீக குவாலிட்டி, ஆனா நீ பயப்படாதே, நீ நல்ல குலத்தில் தான் பிறந்திருக்க, நீ நல்ல ஒரு டிவைன் குவாலிட்டிஸோட பிறந்திருக்க. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாது, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஸோ யூ கேன் ஆல்வேஸ், நம்ம வீட்லயும் சரி யாரையாவது கோக்ஸ் பண்ணி பண்ணோம்னா அழகா கோக்ஸ் பண்ணலாம். நமக்கே ஒரு ஆனந்தம் வரும்போது நம்ம வந்து கோக்ஸ் பண்ணி சொல்லலாம். ஏன்னா பகவானே சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் பார்த்து இருக்கா? ஐ திங்க் அப்ப நம்ம இங்க நிறுத்தலாம். ஓகே, அதே டைம் ஓகே, மூவ் ஆக மாட்டேங்குது. இது என்ன சொல்ல வந்தேன், இப்ப இங்க நிறுத்தலாம். அப்புறம் நாளைக்கு வந்து இந்த மாதாஜி ஒரு சிந்துஜா மாதாஜி இப்பதான் வந்திருக்காங்க. சிந்துஜா மாதாஜி, லீலாவதி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, அப்படி போகலாம் நம்ம. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வந்து நான் இப்போ ஸ்டாப் பண்றேன், ரொம்ப லேட்டும் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் இன்னைக்கு வந்து நான் தான் எழுதினேன், கொஞ்சம் எல்லாருமா சீக்கிரம் வாங்கணும். இன்னைக்கு நல்ல அட்டெண்டன்ஸ்ல ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் நான் வந்து இதை ப்ரெசென்ட் மார்க் பண்ணணும். இங்க அட்டெண்டன்ஸ் நான் போடுறேன், அப்புறமா கிளாஸ் முடிஞ்சு போடுறேன். ஸ்டாப் பண்ணும்.